Dear friends, in this video, we are going to discuss on the third part of Information and Communication Technology, Unit 8 of Paper 1. In this video, we are going to talk about signed problems with regard to binary operations in the internet and the digital initiatives by the central government. Some 28 digital initiatives have been given. We are going to discuss those things in this video. To introduce myself, I am Father Dr. I. Jesudas S.T. from St. Xavier's College of Education, a former associate professor and a research supervisor, at the moment a principal in a B.Ed. college, Punitha Valanar College of Education, near Tindigal. Welcome, dear friends, to view this video. As we know, this is the latest syllabus for Unit 8, General Abbreviations and Terminology, that we already finished in the first part. Then basics of internet, intranet, email, audio, video conferencing, those things will be given in the second part. Now we are dealing with the third part, namely digital initiatives in higher education and some problems regarding binary operations in the internet. Now, which is the largest unit of storage among the following? Is it terabyte, megabyte, kilobyte, gigabyte? Is it terabyte? Terabyte is the largest unit of storage. No doubt about it. Now, this is the actual formula. 1 kilobyte is equivalent to 1024 bytes. 1 megabyte is equivalent to 1024 kilobytes. 1 gigabyte is equivalent to 1024 megabytes. 1 terabyte TB is equivalent to 1024 gigabytes. But normally we don't say 24. 1 kilobyte is equal to 1000 bytes. In a general way we say, but actually 1 kilobyte is equivalent to 1024 bytes. 1 byte contains 8 bits in the binary system. So 1 byte is equal to 8 bits. The bit appdin sonna enna appdina nama or number vandu rendala vaguthukite porom binary number nu solrom illaya base 2 binary number na base 2 number appdi rendala vaguthukite pogum bolude வந்து 8 பிட்டு அப்படின்னு இருந்துச்சுன்னா அதை தான் வந்து ஒரு பைட்டுன்னு சொல்லி சொல்கிறோம். எத்தனை ரெண்டால் வகுக்கிறோம், 1, 2, 3, 4 அப்படின்னு சொல்கிறோம் பார்த்திங்கன்னா அதை தான் வந்து பைட்டுன்னு சொல்லி சொல்கிறோம். அதனால் ஒரு கிலோபைட்டு 1024 பைட்ஸ், அப்போ 8 பிட்டு கொண்டது ஒரு பைட் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். அதே போல் ஒரு மெகாபைட் இஸ் ஈக்குவல் டு 1024 கிலோபைட்ஸ். ஒரு ஜிகாபைட் இஸ் ஈக்குவலன் டு 1024 மெகாபைட்ஸ். 1 terabyte is equivalent to 1024 gigabytes. This formula we must know. Often this is being asked in NET exams. Dear friends, now I am just giving you the most important question. What does bit stand for? You know, bit is a binary digit, that's all. This is a NET question. What is a bit in computer? The smallest element of computer storage. Smallest element. Computer storage la irukkakoodiya miga miga siridana oru vishayam. The bit is a single digit in a binary number containing only zeros and ones. Namma the internet connection paathamna adu vandu electric circuits, zeros and ones. Zeros and ones appingra andha oru situation la dhaan and the binary operation mooramaga கம்ப்யூட்டர் ஆப்ரேஷன் நடக்குது, இன்டர்நெட் ஆப்ரேஷன் நடக்குது. ஸோ த பிட் இஸ் அ சிங்கிள் டிஜிட் இன் அ பைனரி நம்பர் கண்டெய்னிங் ஜீரோஸ் அண்ட் ஒன்ஸ். வாட் இஸ் அ பைனரி ட்ரீ? த பைனரி ட்ரீ அப்படிங்கிறது நோட்ஸ்.
அந்த முடிச்சு மாதிரி, அந்த முடிச்சுக்குள்ளே என்னென்னலாம் இருக்கும் அப்படின்னு சொன்னால், அதாவது அந்த பல அந்த இன்டர்நெட்டுக்கு தேவையான டெக்ஸ்ட்டு வாய்ஸு எல்லா விஷயமே இருக்கும். இதை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால், பர்ஃபெக்ட் பைனரி ட்ரீக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னால், ஆன்சஸ்ட்ரி சார்ட், அதாவது பாட்டன் பாட்டி அப்புறம் அவங்கள்ட்ட இருந்து சில பெற்றோர்கள், அப்புறம் அந்த பெற்றோர்கள்லேருந்து குழந்தைகள், அப்படி தனித்தனி யூனிட்டாக ஒரு நோடு ஒரு முடிச்சு மாதிரி அப்படி நம்ம ஒரு பைனரி ட்ரீ ஒன்று வரைய முடியும். அதுதான் பைனரி ட்ரீன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏ பைனரி ட்ரீ இஸ் மேட் அப் ஆஃப் நோட்ஸ் வேர் ஈச் நோட் கண்டெய்ன்ஸ் எ லெஃப்ட் ரெஃபரன்ஸ், எ ரைட் ரெஃபரன்ஸ் அண்ட் எ டேட்டா எலமெண்ட். ஓகே, நவ் விச் நம்பர் சிஸ்டம் இஸ் யூஸ்வலி ஃபாலோட் இன் எ டிபிக்கல் 32-bit கம்ப்யூட்டர்? எந்த நம்பர் சிஸ்டம்? பைனரி நம்பர் சிஸ்டம், அதாவது ரெண்டு ரெண்டால் வகுத்துக்கிட்டே போய் 0-1, 0-1 வரும், நம்ம மீதி வந்து 0 வரும் அல்லது 1 வரும். நம்ம இது சின்ன வயசில் 10ஆம் கிளாஸ்லாம் இந்த கணக்குகளை நம்ம செய்திருக்கோம். அதான் த விச் நம்பர் சிஸ்டம் யூஸ்வலி ஃபாலோட் இன் அ டிப்பிக்கல் 32-bit கம்ப்யூட்டர், அது வந்து ரெண்டு, அதாவது ரெண்டு அப்படின்னா என்ன அர்த்தம், ரெண்டடிமான கணக்குன்னு அர்த்தம். ரெண்டடிமான அமைப்பு தான் இந்த 32-bit கம்ப்யூட்டரில் இருக்குது. எ பைனரி நம்பர் சிஸ்டம் இஸ் யூஸ்வலி ஃபாலோட் இன்ன 64-bit நம்பர், ரெண்டுக்குள்ள வித்தியாசம் இருக்குது. அதாவது பைனரி நம்பர் சிஸ்டம் இஸ் யூஸ்வலி ஃபாலோட் இன்ன 64-bit கம்ப்யூட்டர், 2-நம்பர் சிஸ்டம் வந்து இஸ் ஃபாலோட் இன்ன டிப்பிக்கல் 32-bit நம்பர். அதாவது 0-1 இது மட்டும்தான் இந்த 32-bit கம்ப்யூட்டரில் இருக்கும், ஆனால் 64-bit கம்ப்யூட்டரில் பைனரி நம்பர் சிஸ்டம் இருக்கும். அப்படின்னா அது பல மடங்கு, இந்த 32-bit கம்ப்யூட்டரை விட பல மடங்கு பெரிதாக இந்த 64-bit கம்ப்யூட்டர் இருக்கும். இந்த கருத்தை நாம் புரிந்து கொள்கிறோம். அடுத்தது, வாட் இஸ் எ 64-bit சிஸ்டம்? எ 64-bit ப்ராசஸர் இஸ் கேப்பபிள் ஆஃப் ஸ்டோரிங் மோர் கம்ப்யூட்டேஷனல் வேல்யூஸ், நிறையா வேல்யூஸை கம்ப்யூட் பண்ணக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ப்ராசஸராக இருக்கும் 64-bit சிஸ்டம் கம்ப்யூட்டர். மெமரி அட்ரஸஸ் அதெல்லாம் ரொம்ப ஹையாக இருக்கும், விச் மீன்ஸ் இட் இஸ் ஏபிள் டு ஆக்சஸ் ஓவர் 4 billion டைம்ஸ் த ஃபிசிக்கல் மெமரி ஆஃப் எ 32-bit ப்ராசஸர். அதாவது 4 billion டைம்ஸ்னால் எவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை, இல்லை பல லட்சங்கள், பல லட்சங்கள் டைம்ஸ் மோர் தென் த 32-bit ப்ராசஸர். அந்த அளவுக்கு வந்து சக்தி வாய்ந்தது 64-bit சிஸ்டம். அதனால் த ஃபஸ்ட் ஃபுல்லி 64-bit ஆப்ரேட்டிங் சிஸ்டம் வாஸ் மேக் ஓஎஸ் எக்ஸ்னோ லெப்பர், அது வந்து சிஸ்டம் ஆப்ரேட்டிங் சிஸ்டம். சரி, விச் ஒன் ஆஃப் த ஃபாலோயிங் ரெப்ரசன்ட் த பைனரி ஈக்குவலண்ட் ஆஃப் த டெசிமல் நம்பர் 23? இந்த மாதிரி கேள்வி கேட்டாங்கன்னு வைங்க, பைனரி ஈக்குவலண்ட்னால் அந்த ரெண்டாவில் வகுத்துக்கிட்டே போக வேண்டியதான் அந்த 23. அப்படி வகுத்துக்கிட்டே போகும்பொழுது நமக்கு என்ன கிடைக்கும்னா, அந்த ரிமைண்டர் பார்த்திங்களா, 23 முதல்ல ரெண்டு டா வடிவத்தில் போடுங்க, 23 ரெண்டு எத்தனை அடங்கும், 11 2 22. அப்போ அந்த 11 அப்புறம் டேஷ் போட்டு அந்த மீதி இருக்கிற நம்பரும் 1 அங்கே எழுதிக்கிறோம், அப்புறம் 11 ரெண்டாவில் வகுக்கிறோம் அந்த டா வடிவத்திலே. அப்படி வகுக்கும் பொழுது எவ்வளவு, 5 2 10, மீதி 1 இருக்குது, அந்த 1 வந்து டேஷ் 1 அந்த சைடில் 1 போட்டுக்கிறோம். அப்புறம் 5 திரும்ப வகுக்கிறோம் ரெண்டாவில், அப்போ ரெண்டாவில் வகுக்கும்போது என்ன வரும், 2 4 ரெண்டு ஈவு, அப்புறம் டேஷ் போட்டு 1 மீதி, அப்புறம் 2 திரும்பவும் நம்ம வகுக்கிறோம், அப்போ வந்து என்னாகும், 1 0. அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா எது கரெக்ட் ஆன்சர், அந்த பி. அப்படி கரெக்டாக நீங்கள் வகுத்துக்கிட்டே போனீங்கன்னா 23, த பைனரி ஈக்குவலண்ட் ஆஃப் த டெசிமல் நம்பர் 23 வந்து 10111. நீங்கள் தனியாக செய்து பார்க்கலாம். இந்த 23 ரெண்டாவில் வகுத்துக்கிட்டே போங்க, அந்த மீதியை வந்து சைடில் டேஷ் போட்டு 1 1 எழுதுங்க. அப்புறம் மீதி கடைசியில் அந்த மீதி என்ன இருக்கும், அந்த அந்த ஈவிலருந்து தொடங்கி 1 0 1 1 1 அப்படின்னு சொல்லி அது அமையும். நீங்கள் ஒரு தடவை செய்து பார்க்கலாம். அதே போல் 20வது நம்பருக்கு எப்படின்னு பார்க்கலாம், 20 ரெண்டாவில் வகுத்துக்கிட்டே போங்க, 21 ரெண்டாலே வகுத்துக்கிட்டு இந்த மீதி கிடைக்குதான்னு சொல்லி பாருங்கள். அதே மாதிரி 22 ரெண்டாவில் வகுத்து, இதுதான் வந்து பைனரி ஈக்குவலண்ட் ஆஃப் த டெசிமல் நம்பர் 20 21 22 23, எனி நம்பர் ஃபார் தட் மேட்டர். இட்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட் க்வெஸ்சன், வெரி ஈஸி ஆல்சோ. ரெண்டாவில் வகுத்துக்கிட்டே போய் அந்த மீதியை பூரா இந்த கடைசியிலேருந்து அப்படியே எழுதிட்டு போகிறது தான் அந்த பைனரி ஈக்குவலண்ட்னு சொல்கிறோம்.
the binary equivalent decimal minus 19 in signed magnitude system. இது ரொம்ப முக்கியமான கணக்கு. அந்த முதல்ல ஒரு டைப்பு, இது ஒரு வித்தியாசமான டைப். இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். அதாவது த பைனரி ஈக்குவலண்ட் ஆஃப் டெசிமல் மைனஸ் 19 இன் சைன்டு மேக்னிடியூட் சிஸ்டம். இந்த சைன்டுன்னு சொன்னாலே அது மைனஸ்ன்னு அர்த்தம். அதாவது வந்து இந்த எப்போவுமே வந்து இந்த கம்ப்யூட்டர் சிஸ்டம் இன்டர்நெட் சிஸ்டம் 0 1 அப்படியே சொல்லி இருந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் வழக்கமாக வந்து சைன்டு மேக்னிடியூட் சிஸ்டத்தில் வந்து அந்த மொதல் 0 இருந்துச்சுன்னா அந்த 0 பதிலாக 1 போட்டுருது. அது சர்க்கியூட்டினுடைய அமைப்பு. நம்ம இந்த கணக்கு செய்யும்போது ஞாபகத்தில் வச்சுக்கோம். இது எப்படி செய்கிறதுன்னு சொல்லி கொஞ்சம் பாருங்கள். இப்போ உதாரணமாக மைனஸ் 19 பைனரி ஈக்குவலன்ட் கேட்குறாங்க. வாட் இஸ் த பைனரி ஈக்குவலன்ட் ஆஃப் டெசிமல் மைனஸ் 19 இன் சைன்டு மேக்னிடியூட் சிஸ்டம். தெரியுது க்வெஸ்சன். அப்படி வந்தால் என்ன செய்யணும்? ஃபார் 19 கால்குலேட் த பைனரி நம்பர். அதாவது ரெண்டாவில் வகுத்துக்கிட்டே போங்க. அப்படி வகுத்துக்கிட்டே போகும்பொழுது 19 வகுத்திங்கன்னா எவ்வளோ வரும்? 9 2 18 9 அடியில் வரும். அப்புறம் 1 வந்து அப்படி அந்த ஒரு சின்ன கோடு போட்டு டேஸ் போட்டு 1 அந்த மீதி எழுதுகிறோம். அப்புறம் திரும்ப 9 திரும்ப 2 வகுக்கும் பொழுது எத்தனை வரும்? 4 2 8. அப்போ வந்து 4 ஈவு வந்து 4, அப்புறம் டேஸ் போட்டு மீதி 1. இப்படியே நீங்கள் வகுத்துக்கிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்னா, இஃப் யூ கோ ஆன் டிவைடிங் லைக் திஸ் பை 2, த பைனரி நம்பர் ஆஃப் 19 வில் பி 10011. நீங்களே அதை செய்து பார்க்கலாம். அப்புறம் ஃபார் 4-bit பைனரி நம்பர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆட் 000 பிஃபோர் இந்த பைனரி நம்பருக்கு முன்னால் 3 0 சேர்க்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து 4-bit பைனரி நம்பர். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த ரெண்டாவில் வந்து எத்தனை ரெண்டால் நம்ம வகுக்கிறோம்? 4 2 இங்கே வரும். அப்படி 4 2 நம்ம வகுத்தோம்னா அதுக்கு பேர் 4-bit பைனரி நம்பர்னு பேர். ரொம்ப சிம்பிள் இட் இஸ். இந்த கணக்கை ரொம்ப செய்கிற மெத்தட் இப்படி தான். முதல்ல இந்த மைனஸ் 19 சைன்டு மேக்னிடியூட் சிஸ்டத்தில் பைனரி ஈக்குவலன்ட் என்னன்னு சொல்லி கேட்டாங்கன்னா, சாதாரணமாக 19 பைனரி நம்பரை நம்ம கண்டுபிடிக்கிறோம். ரெண்டாவில் வகுத்துக்கிட்டே போய் 10011 கண்டுபிடிச்சிடும். இது வந்து 4-bit பைனரி நம்பர்னு சொல்கிறோம். இந்த 19 ஏன் அப்படி சொல்கிறோம்னா, 4 ரெண்டாவில் வகுத்துருப்போம். அதை பிட்டுன்றது 4 ரெண்டாவில் வகுத்துக்கிட்டே போயிருப்போம். அதை வந்து என்ன செய்வோம்? பிட்டு 4-bit பைனரி சிஸ்டம் நம்ம சொல்கிறோம். அப்படி 4-bit பைனரி நம்பராக அந்த 19 இருக்கிறதுனால இந்த பைனரி நம்பர் நம்ம கிடைச்ச பைனரி நம்பர் பார்த்திங்களா, அதுக்கு முன்னால் 3 0 சேர்க்கணும். அப்படி சேர்த்திங்கன்னா என்ன வரும்? 4-bit பைனரி நம்பர் ஃபார் 19 இஸ் ஈக்குவல் டு 000 10011 வந்துடும். இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்தது முக்கியமான ஸ்டெப், இந்த கணக்கில் என்ன கொடுத்துருக்கு? சைன்டு மேக்னிடியூட் சிஸ்டம் கொடுத்துருக்கு. ஃபார் சைன்டு மேக்னிடியூட் சிஸ்டம் அப்படின்னா, ரீப்ளேஸ் ஃபஸ்ட்டு 0 by 1. இதில் நீங்கள் கேள்வி கேட்டிங்கன்னா, என்ன கேள்வி கேட்கலான், ஏன் அப்படி மாற்றணும் சார் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அந்த சர்க்கியூட்டுடைய சிச்சுவேஷன் அப்படி தான். இந்த சைன்டுன்னு சொல்லி கேட்டால் இந்த எப்போவுமே 0 பதிலாக 1 போடணும் அப்படிங்கிறது வந்து விதி. ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த சர்க்கியூட் வந்து 0 1 ஆனது. அதனால் சைன்டு மேக்னிடியூட் சிஸ்டத்தில் 0 பதிலாக 1 போடணும் அப்படிங்கிறது. அப்போ ஹென்ஸ் த பைனரி ஈக்குவலண்ட் ஆஃப் மைனஸ் 19 இஸ் ஈக்குவல் டு மொதல் 0 1 சொல்லி போட்டிங்கன்னா, அப்புறம் மீதி இருக்க நம்பர் பூரா அப்படியே எழுதிருங்க. அங்கே வந்து ஃபஸ்ட்டு 3 0 இருக்குது, அந்த மொதல் 0 1 போட்டணும். எதுக்கு போடணும்? சைன்டு மேக்னிடியூட் சிஸ்டம்னு கேட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த முதல் 0 வந்து 1 மாறும். அது சர்க்கியூட் சிஸ்டத்தினுடைய இயல்பு, அந்த கணக்கீடு. அதை நம்ம அப்படி தான் செய்யணும். அப்படி ஃபார்முலா மாதிரி அது. ஸோ எகைன் ஐ எம் ஜஸ்ட் டெல்லிங், இஸ் வெரி இம்பார்ட்டண்ட் ப்ராப்ளம். இந்த மாதிரி மைனஸ் 19 இல்லை, அது எந்த நம்பர் வேணாலும் மைனஸ் 21 கேட்கலாம், மைனஸ் 37 கேட்கலாம், எந்த நம்பர் வேணால் கேட்கலாம், அது முக்கியம் இல்லை. ஆனால் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொன்னால், த பைனரி ஈக்குவலண்ட் ஆஃப் டெசிமல் ப்ளஸ் 19 நீங்கள் கண்டுபிடிக்கணும். முதல்ல 19 கண்டுபிடிங்க, அதை ரெண்டாவில் வகுத்துக்கிட்டே போகிறோம். ரெண்டாவிலே வகுத்துக்கிட்டே போகும்பொழுது நமக்கு என்ன கிடைக்குது? 10011 கிடைக்குது. திரும்ப 4-bit பைனரி நம்பர்னு சொல்கிறேன். ஏன் 4-bit பைனரி நம்பர்னால், 4 ரெண்டாவில் வகுத்துருவோம். 4 அதை வகுக்கிறதுனால இதுக்கு பேர் 4-bit பைனரி நம்பர் அப்படின்ற அர்த்தம். ஆட் 000 அப்போ 3 0 அந்த நம்பருக்கு முன்னால் சேர்க்கணும். அப்போ ஸோ 4-bit பைனரி நம்பர் ஃபார் 19 சேர்த்து எழுதிக்கிறோம், 000 10011. இப்போ ஃபார் சைன்டு மேக்னிடியூட் சிஸ்டம் சொல்லும்பொழுது, ரீப்ளேஸ் ஃபஸ்ட்டு 0 by 1. ஹென்ஸ் த பைனரி ஈக்குவலண்ட் ஆஃப் மைனஸ் 19 இஸ் ஈக்குவல் டு அந்த 0 முதல் 0 எடுத்துகிட்டு 1 எழுதிருக்கு.
இந்த கணக்கு ரொம்ப முக்கியமான கணக்கு, அடிக்கடி இப்போ ரீசெண்டாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இது 2011 கேட்ட கேள்வி. ஐ ஹோப் யூ அண்டர்ஸ்டுட் திஸ் ஒன். அனதர் ஒன், மோர் ஆர் லெஸ் த சேம் டைப் இஸ் அனதர் டைப். திஸ் இஸ் அனதர் டைப். யூனோ மோர் ஆர் லெஸ் த சேம் பட் தி எண்டு சம்திங் டிஃப்ரெண்ட். தே ஹவ் கிவன் சம்திங் ஸ்பெஷல் ஹியர். த பைனரி ஈக்குவலண்ட் ஆஃப் டெசிமல் மைனஸ் 15 இஸ் டூஸ் காம்ப்ளிமெண்ட் சிஸ்டம் இஸ் யூஸ் இஸ் வாட்டுன்னு சொல்லி கேட்டுட்டு ப்ராக்கெட்டில் டூஸ் காம்ப்ளிமெண்ட் சிஸ்டம் இஸ் யூஸ் அப்படின்னு சொல்லி கேட்டுருக்கிறாங்க. இப்படி இருந்தால் நம்ம என்ன செய்கிறது அப்படின்னு பார்க்கணும். ஃபஸ்ட்டு ஸ்டெப், இதில் சில ஸ்டெப்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன, வழக்கம் போல் 15 ஃபோர் பிட் ஃபார்ம் என்னான்னு சொல்லி பார்க்கணும். 15 ஃபோர் பிட் ஃபார்ம் வந்து 1111, 411 வருது. ரெண்டாவில் வகுத்துக்கிட்டே போனீங்கன்னா உங்களுக்கு எத்தனை வருது, ஃபோர் பிட் ஃபார்ம் வந்து. அப்புறம் கால்குலேட்டில் ஒன்ஸ் காம்ப்ளிமெண்ட் ஆஃப் தி எபோவ் பைனரி நம்பர். இந்த காம்ப்ளிமெண்ட் அப்படின்னா என்ன அர்த்தம், அப்படியே அதுக்கு எதிர்பாரமாக இருப்போம். ஒன்றுனாக்கா ஜீரோ, ரெண்டு தான் இருக்குது, ஜீரோ ஒன்று தான் அந்த சர்க்யூட்டில் இருக்கும். ஒன்றுடைய காம்ப்ளிமெண்ட்டு ஜீரோ, ஜீரோவுடைய காம்ப்ளிமெண்ட்டு ஒன்று. அப்போ இந்த 1111 காம்ப்ளிமெண்ட் என்னன்னா 0000, ரீப்ளேஸ் 1/0. தேர்ட் ஸ்டெப்பில் என்ன செய்கிறோம், ஆட் 1 to the above நம்பர். என்ன காரணம்னா, டூஸ் காம்ப்ளிமெண்ட்டு அப்படின்னு சொன்னால் ஒன்றை வந்து அதோட சேர்க்கும், ஆட் 1 to the above நம்பர். இப்போ 0000+1 அப்படி சேர்க்கும் பொழுது 0001 அப்படின்னு சொல்லி வரும். ஸோ த டூஸ் காம்ப்ளிமெண்ட் ஆஃப் -15 இஸ் ஈக்குவல் டு 0001. ஐ ஹோப் யூ அண்டர்ஸ்டுட் தட். அப்போ மூணு டைப் நம்ம பார்த்துருக்கோம். சாதாரண பைனரி நம்பர் கண்டுபிடிக்கிறது ஒரு டைப்பு, அப்புறம் சைன்டு மேக்னிடியூட்டுக்கு பைனரி ஈக்குவலண்ட் ஆஃப் டெசிமல் நம்பர் என்ன, அது ரெண்டாவது டைப்பு. மூணாவது டைப்பு டூஸ் காம்ப்ளிமெண்ட் சிஸ்டத்துக்கு பைனரி ஈக்குவலண்ட் ஆஃப் டெசிமல் -15 என்ன அப்படிங்கிறதான் மூணு விஷயம் இதில் படிச்சிருக்கோம். ஓகே, அடுத்து வந்து த ஹெக்ஸாடெசிமல் நம்பர் சிஸ்டம் கன்சிஸ்ட் ஆஃப் த சிம்பிள்ஸ். ஹெக்ஸாடெசிமல் அப்படின்னா 16, ஆக்டல் டெசிமல் நம்பர்னால் 8, பைனரி நம்பர்னால் 2. அது நமக்கு தெரியணும். அப்கோர்ஸ் 10th இதை சொல்லி கொடுத்துருப்பாங்க. பைனரி சிஸ்டம்னால் 2, ஆக்டல் அப்படின்னு சொன்னால் 8, ஹெக்ஸாடெசிமல்னால் 16. இது கேட்டுக்கிறாங்க ஒரு பரீட்சையில், 2010 கேட்டுக்கிறாங்க. ரொம்ப சிம்பிள் தான், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அதாவது த ஹெக்ஸாடெசிமல் நம்பர் சிஸ்டம் கன்சிஸ்ட் ஆஃப் த சிம்பிள்ஸ் ஃபஸ்ட்டு 0 to 7, 0 to 9, 8 to FR அப்படின்ட்டு ஒரு 4-3 ஆல்டர்னேட்டிவ்ஸ் கொடுக்குறாங்க. இப்போ முதல்ல இந்த ஹெக்ஸாடெசிமல் சிஸ்டம்னா என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். ஹெக்ஸ் அப்படின்னு சொன்னால் நியூமரல் சிஸ்டம் மேடப் ஆஃப் 16 சிம்பிள்ஸ்னு அர்த்தம், பேஸ் 16 அர்த்தம். எப்படி ரெண்டு அடிமானம் சொல்கிறோமோ பேஸ் 2, அது மாதிரி இது பேஸ் 16 தான் வந்து ஹெக்ஸாடெசிமல் அப்படி, ஹெக்ஸ் அப்படிங்கிற வார்த்தை 16. த ஸ்டாண்டர்டு நியூமரல் சிஸ்டம் இஸ் கால்டு டெசிமல். அது நமக்கு தெரியும், பேஸ் 10. எப்பொழுது வழக்கமாக நம்ம என்ன சொல்கிறோம், ஸ்டாண்டர்டு டெசிமல்னால் 0 to 9 வரைக்கும் அந்த நம்பர்களை இன்டிஜர்ஸை சொல்கிறது தான் வந்து டெசிமல் நம்பர்னு நம்ம சொல்கிறோம். வழக்கமாக டெசிமல் நம்பரில் தான் நம்ம எப்போவும் வாழ்க்கையை நடத்துகிறோம், அன்றாட வாழ்க்கையில் 10, 20, 30 சொல்லி, 10 ரூபா, 20 ரூபா அப்படிலாம் சொல்லி. ஆனால் ஸ்டாண்டர்டு நியூமரல் சிஸ்டம் இஸ் கால்டு டெசிமல் சிஸ்டம். ஓகே, யூசஸ் 10 சிம்பிள்ஸ். எதிலிருந்து, 0, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9 சொல்லி 10 டெசிமல்ஸ். ஓகே, இப்போ இதில் என்ன சொல்லியிருக்கு, 16 சொல்லியிருக்கு. அப்போ இந்த 9 அடுத்து எத்தனாவது நம்பர், 10 வருது. அந்த 10 வந்து வழக்கமாக ஹெக்ஸாடெசிமல் நம்பர் சிஸ்டத்தில் என்னான்னு சொல்லுவோம்னா கேபிட்டல் ஏன்னு சொல்லுவோம். 10 வந்து கேபிட்டல் ஏ, 11 வந்து கேபிட்டல் பி, 12 வந்து கேபிட்டல் சி, 13 வந்து கேபிட்டல் டி, 14 வந்து கேபிட்டல் எஃப், 15 வந்து கேபிட்டல் எஃப். அப்போ அந்த ரெண்டாவது பி ஆப்ஷன் இஸ் த கரெக்ட். அப்போ இந்த ஹெக்ஸாடெசிமல் நம்பர் சிஸ்டம் கன்சிஸ்ட் ஆஃப் த சிம்பிள்ஸ் 0 to 9, டெசிமலில் இருக்கக்கூடிய 0 to 9, 10 மேலே உள்ள நம்பரை வந்து A to F அப்படின்ட்டு சிம்பிளை வச்சு நம்ம சொல்கிறோம். இது கணக்கீடு, 16வது அடிமானத்தில் இருக்கக்கூடிய கணக்கீடு இவ்வாறு இருக்கிறது. இதெல்லாம் கேள்வியில் நமக்கு வருது, 2010 கேட்டுக்கிறாங்க. யூ மஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் திஸ். ஹெக்ஸாடெசிமல் அப்படின்னு ஹெக்ஸாடெசிமல் நம்பர்னால் 16 பேஸ் 16 அப்படின்னு அர்த்தம்.
அடுத்து சிம்பிள்ஸ் ஏ டு எஃப் ஆர் யூஸ்டு இன் விச் ஒன் ஆஃப் த ஃபாலோயிங்ன்ற கேள்வி. பைனரி நம்பர் சிஸ்டம், டெசிமல் நம்பர் சிஸ்டம், ஹெக்ஸா டெசிமல் நம்பர் சிஸ்டம், ஆக்டல் நம்பர் சிஸ்டம். இந்த சிம்பிள் ஏ டு எஃப் அப்படிங்கிறது எப்போவுமே அது எதில் வரும், இப்போ தான் படித்தோம், ஹெக்ஸா டெசிமல் நம்பர் சிஸ்டத்தெல்லாம் அது வரும். இப்போ பீயிங் எ பேஸ் 16 சிஸ்டம், ஹெக்ஸா டெசிமல் நம்பரிங் சிஸ்டம் யூசஸ் 16 டிஃப்ரெண்ட் டிஜிஸ் வித் அ காம்பினேஷன் ஆஃப் நம்பர்ஸ் ஃப்ரம் ஜீரோ டு ஜீரோ த்ரூ டு 15. இன் அதர் வேர்ட்ஸ் தெர் ஆர் 16 பாசிபிள் டிஜிட் சிம்பிள்ஸ். ஆஃப்டர் த நம்பர் 9 வரைக்கும் பிரச்சனை இல்லை, 0, 1, 2, 3, 4, 9 வரைக்கும். 10 சிம்பிள்ஸ் ஃபார் 10 ஏ, அது ஏற்கனவே சொன்ன மாதிரி. சிம்பிள்ஸ் ஃபார் பி 11, சிம்பிள் ஃபார் சி 12, ஓகே, சிம்பிள் ஃபார் 13 டி, சிம்பிள் ஃபார் 14 இ, சிம்பிள் ஃபார் 15 எஃப். இதுதான் திஸ் இஸ் தி அண்டர்ஸ்டாண்டிங். ஓகே, ஸோ த எது ரைட் ஆன்சர்னா சிம்பிள்ஸ் ஏ டு எஃப் ஆர் யூஸ்டு இன் விச் ஆஃப் த ஃபாலோயிங் ஹெக்ஸா டெசிமல் நம்பர் சிஸ்டம். ஓகே, நவ் ஆர்டினரி சம்ஸ். 1 GB இஸ் ஈக்குவல் டு 3 to the power 30 bytes அப்படின்னு சொல்லுவோம். அதாவது 2 to the power 30 bytesனா என்ன அர்த்தம், ஒரு ஜிபிங்கிறது வந்து 2 × 2 × 2 × எத்தனை தடவை, 30 times பைட்ஸ்ன்னு சொல்லுவோம். 30 times 2 நாளில் பெருகினோம்னா என்ன தொகை வருதோ அதுதான் 1 GB. ஸோ 1 GB இஸ் ஈக்குவல் டு 2 to the power 30 times பைட்ஸ். இன் அதர் வேர்ட்ஸ் 2 to the power 30 bytes அப்படின்னு நம்ம இதை சொல்கிறோம். இது வந்து 2010 கேட்டிருக்காங்க. ஓகே, அடுத்து வந்து ஐ ஹவ் ஜஸ்ட் கிவன் யூ யூனோ த நம்பர் சிஸ்டம், த ஹெக்ஸா டெசிமலுக்கு எப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். 0 அது வந்து ஹெக்ஸா டெசிமல் வந்து 0. 1 ஹெக்ஸா டெசிமல் சிம்பிள் 1 தான், 2 அது 2, 3 தான், 4, அது 9 வரைக்கும் பிரச்சனை இல்லை, டெசிமல் நம்பரே போடும். 10 வந்த உடனே எப்படி தொடங்குகிறோம், ஹெக்ஸா டெசிமல் சிம்பிள் ஏ, 11 பி, 12 சி, 13 டி, 14 எஃப், 14 ஏபிசிடி இ எஃப், 15 எஃப். 16 பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங், 4-bit பைனரி நம்பர் வந்து இப்படி வரும், 0001 0000 இந்த மாதிரி வரும். ஆக்சுவலாக ஹெக்ஸா டெசிமல் அது எப்படி வரும்னா, 10 சொல்லி எழுதிக்கணும், முழுசாக 10 கிடையாது ஆக்சுவலி, அது 1+0, ஒரு 16 ஜீரோவும் இருக்குன்னு அர்த்தம். 16 இது வந்து ஹெக்ஸா டெசிமல்னால என்ன அர்த்தம், 16 அடிமானம்னா அந்த 16ங்கிறது டேக்கன் அஸ் 1 யூனிட் அப்படிங்கும் பொழுது 1+0, நம்ம அது 10 சொல்லி நம்ம வாசிக்கக்கூடாது, 1+0 தான் அது அர்த்தம், 1-0 சொல்லணும். 17 எப்படி சொல்லுவோம், 1-1 சொல்லுவோம், ஏன்னா ஒரு 16 அதுக்கடுத்து 1 மீதி இருக்குது பார்த்திங்களா, அதனால் 1+1, ஒரு 16 முழுமையாகவும் அப்புறம் 1 எக்ஸ்ட்ராவும் இருக்குது, அதனால் 1-1. இதை திஸ் கால்குலேஷன் வி மஸ்ட் நோ. ஓகே, தே மே நாட் ஆஸ்க் யூ ஆல் தோஸ் திங்ஸ், பட் அட்லீஸ்ட் பேசிக் திங்ஸ் வி மஸ்ட் நோ. ஓகே, சரி, பைனரி ஈக்குவலன்ட் ஆஃப் டெசிமல் நம்பர் 35 இஸ் வாட், ஐ ஆல்ரெடி டோல்டு. இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக கேட்டால் 35 2 வகுத்துக்கிட்டே போகணும், அப்படி வகுத்துக்கிட்டே போனீங்கன்னா என்ன ஆன்சர் கிடைக்கும், அந்த மீதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மீதியை கடைசியிலிருந்து அப்படியே மேலே எழுதிட்டு போனீங்கன்னா 1 0 0 0 1 1. இந்த டா வடிவை வகுத்தல் பண்ணணும், 35 இந்த டா வடிவத்தில் போட்டு 2 வகுக்கிறீங்க, 17 ஈவு வருது, அப்புறம் 1 மீதி, அதை டேஷ் போட்டு அங்கிட்டு 1 எழுதுகிறோம், அதுதான் இங்கே 1 கடைசி 1 வருது. அப்புறம் வந்து 17 திரும்ப 2 வகுக்கிறோம், 8 × 2 = 16, அப்புறம் மீதி 1 வருது, அதை ஓரத்தில் 1 டேஷ் போட்டு 1 எழுதிக்கிறோம், சரிங்களா. அப்படியே நீங்கள் வகுத்து 2 வகுத்துக்கிட்டே போனீங்கன்னா நமக்கு என்ன கிடைக்குது, கடைசி மீதி வந்து கடைசியில் அந்த 1 இருக்குது பார்த்தீங்களா, அந்த 1 0 0 0 1 1 டாப்பில் இருந்து அந்த கடைசி மட்டும் போகணும், அதை பாட்டத்துலேருந்து கடைசி வரும், கடைசியில் என்ன கிடைக்குதோ 1, அதுலேருந்து அதுக்கு மேலே 0, அதுக்கு மேலே 0. நீங்கள் டா வடிவை வகுத்தலில் நீங்கள் போட்டு பார்க்கணும் ஒரு தடவை. பைனரி ஈக்குவலன்ட் ஆஃப் டெசிமல் நம்பர் 35 மீன்ஸ் பேஸ் 2 நம்பர் தான், வேறு ஒன்றும் இல்லை, பைனரி ஈக்குவலன்னா பேஸ் 2 நம்பர், 35 பேஸ் 2 நம்பர், 2 என்ன, 35 2 என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதோ கோ ஆன் டிவைடிங் 35 by 2, டேக் ஆல் த ரிமைண்டர் ஸ்டார்டிங் ஃப்ரம் த லாஸ்ட் ஒன், யூ வில் கெட் தட் ஒன், 1
10011. Chai. So another important question, 2011 la keta. If y of x represents a number y in base x, adhavadhu edho oru number base vandhu x ku oru number y ingiradhu oru number, then which of the following numbers is the smallest of all? Idhan kelvi. இதில் ரெண்டு அடிமானம் கொடுத்துருக்காங்க, எட்டு அடிமானம் கொடுத்துருக்காங்க, பத்து அடிமானம் சாதாரண டெசிமல் கொடுத்துருக்காங்க, பதினாறாவது இதை கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் ஃபார்முலா என்ன, டெசிமல்லேருந்து எப்படி நம்ம வந்து கண்டுபிடிமோ அப்படின்னு சொன்னால், ரெண்டு அடிமானமோ எட்டு அடிமானமோ இது ஃபார்முலா வந்து இது. ஃபஸ்ட்டு வந்து மொதல் நம்பர் டி ஜீரோ இன்ட்டு டூ பவர் ஜீரோ, ரெண்டு அடிமானம்னா டூ பவர் ஜீரோ, எட்டு அடிமானம்னா எயிட் டு த பவர் ஜீரோ, அப்படி நம்ம அந்த ஃபார்முலாவை நம்ம பயன்படுத்திக்கிறோம். அப்படி நீங்கள் உதாரணமாக அந்த ரெண்டு அடிமானத்துக்கு நீங்கள் பாருங்கள், முதல் நம்பர் என்ன ஒன்று, ஒன்று இன்ட்டு டூ பவர் ஜீரோ, டூ பவர் ஜீரோடைய மதிப்பு என்ன ஒன்று, ப்ளஸ் அடுத்த நம்பர் என்ன ஒன்று, ஒன்று இன்ட்டு டூ பவர் ஒன், டூ பவர் ஒன்றுங்கிறது என்னது ரெண்டு, அப்போ ஒன்று இன்ட்டு ரெண்டு. சரி, அடுத்த நம்பர் என்ன, ஒன்று இன்ட்டு ஒன்று தான், அந்த மூணாவது நம்பர் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, முதல் அந்த ஏ இதில் ஒன்று இன்ட்டு டூ பவர் டூ, அப்போ ஒன்று இன்ட்டு ஃபோர் அப்படின்னு வந்துடும். அப்போ அடுத்த நம்பர் என்னது, ஒன்று இன்ட்டு டூ பவர் த்ரீ அப்படின்னு வரும். அப்போ அதனுடைய மதிப்பை டூ பவர் த்ரீன்னு என்னது, டூ இன்ட்டு டூ இன்ட்டு டூ எயிட். அப்போ இதுதான் ஆன்சர், ஒன் இன்ட்டு ஒன் அது ஒன்று, ஒன் இன்ட்டு டூ ரெண்டு, அந்த கடைசியில் எழுதியிருக்கு பார்த்தீங்களா, ஒன் இன்ட்டு ஃபோர் ஃபோர், கடைசியில் ஒன் இன்ட்டு எயிட் எயிட், ஆன் த ஹோல் ஃபிஃப்டீன். திஸ் இஸ் ஹவ் யூ மஸ்ட் கால்குலேட் ஃபார் அதர் பேசிஸ் ஆல்சோ, பேஸ் எயிட், பேஸ் டென், பேஸ் சிக்ஸ்டீன். இதே மெத்தடில் போனோம்னா ஒன்று, ஒன்று இன்ட்டு ஒன்று, ஒன்று இன்ட்டு எயிட்டு, ஒன்று இன்ட்டு அறுபத்தி நாலு, ஒன்று இன்ட்டு அறுபத்தி நாலு க்யூ, ஐ மீன் எட்டு க்யூ, எட்டு இன்ட்டு எட்டு இன்ட்டு எட்டு, ஐநூற்றி பன்னெண்டு, அது ஐநூற்றி எண்பத்தஞ்சு. அதே போல் இதே ஃபார்முலாவை பயன்படுத்தி பத்து அடிமானத்தில் போட்டிங்கன்னா ஒன்று, ஒன்று ப்ளஸ் பத்து ப்ளஸ் நூறு ப்ளஸ் ஆயிரம், நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒன்று ப்ளஸ் டென் டு த பவர் ஒன், டென் டு த பவர் ஸ்கொயர், டென் டு த பவர் க்யூப், அது என்னது டென் ஹண்ட்ரட் தௌசண்ட் வரும். அது பூரா சேர்த்திங்கன்னா ஒன்று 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 ஒன்றுன்னு வருது. இந்த ஒன்று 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 பதினாறு இருக்குது பார்த்தீங்கன்னா, பதினாறாவது அடிமானம், அதையும் இதே மாதிரி போடுங்க, ஒன்று இன்ட்டு ஒன்று, ஒன்று இன்ட்டு பதினாறு, ஒன்று இன்ட்டு பதினாறு ஸ்கொயர் அது இரநூத்தம்பத்தாறு, அப்புறம் ஒன்று இன்ட்டு பதினாறு க்யூப் அது வந்து நாலாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, அப்போ நாலாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி நாலு வருது. அப்போ வந்து எது வந்து ஸ்மாலஸ்ட்டு, எல்லா நம்பர்லேயும் ஸ்மாலஸ்ட்டாக இருக்கிறது பதினஞ்சு. இந்த மாதிரி டைப்பான கேள்விலாம் கேட்டால் இப்படி தான் செய்யணும், அது ரொம்ப ஈஸியாக இருக்குது. ரெண்டு அடிமானம் எது வந்து அடிமானம் சின்னதாக இருக்கோ அதுதான் சின்ன நம்பராக இருக்கும். இதை போய் இதுக்கு போயெல்லாம் கால்குலேட் பண்ணிக்கவே தேவையில்லை. இது நம்ம விளங்குறதுக்காக நான் கால்குலேட் பண்ணியிருக்கேனே ஒழிய, இந்த கணக்கு வந்து சிம்பிள் மெத்தட் என்னது, ஷார்ட்கட்டு. எந்த அடிமானம் ரொம்ப சின்ன அடிமானமோ அதனுடைய நம்பர் வந்து குறைவாக தான் இருக்கும் அதனுடைய மதிப்பு. அதனால் இதை வந்து அடுத்ததெல்லாம் கால்குலேட் பண்ணவே தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்காக நம்ம என்ன செய்திடலாம், அந்த ரெண்டு அடிமானத்தில் இதனுடைய மதிப்பு பதினஞ்சு, அதனால் ஸ்மாலஸ்ட்டு இந்த ஏ ஆப்ஷன் ஏ அப்படின்னு நம்ம சொல்லிட முடியும். மினிமம் நம்பர் ஆஃப் பிட்ஸ் ரிக்வயர்ட் டு ஸ்டோர் எனி த்ரீ டிஜிட் டெசிமல் நம்பர் இஸ் ஈக்குவல் டு டென். எப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ ரெண்டு நம்பர்னாக்க நீங்கள் வந்து எவ்வளோ சிலது நாலு, ஆக்சுவலாக நாலு தான் இருக்கும் பெரும்பாலும், இப்போ இருபத்தி ஒன்றுன்னு எடுத்துக்கோங்களேன், ரெண்டு ரெண்டாக வச்சு எத்தனை ரெண்டு நாளில் வகுக்க முடியும் அப்படின்னா ஒரு நாலு ரெண்டு நாளில் தான் நீங்கள் வகுப்பீங்க. ஆனால் அந்த மூணு டிஜிட் இப்போ ஒன் நூற்றி இருபத்தி மூணுன்னு வச்சுக்கோங்க, அதை ரெண்டால் வகுத்துக்கிட்டே போனீங்கன்னா பத்து தடவை நீங்கள் வகுக்க வேண்டியிருக்கும். அதை தான் பிட்டுன்னு சொல்கிறோம், மினிமம் நம்பர் ஆஃப் பிட்டுங்கிறது. அப்போ எத்தனை தடவை நம்ம வகுக்கிறோம் அந்த ரெண்டு நாள், அதைத்தான் வந்து நம்ம என்னான்னு சொல்கிறோம், பிட்டுன்னு சொல்லி சொல்கிறோம். மினிமம் நம்பர் ஆஃப் பிட்ஸ் ரிக்வயர்ட் டு ஸ்டோர் எனி த்ரீ டிஜிட் டெசிமல் நம்பர்னால் மூணு நம்பர் சேர்ந்தது, இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு, நூற்றி ஐம்பத்தி எட்டு, நூற்றி எழுபத்தி மூணு இப்படின்னு, அதுதான் த்ரீ டிஜிட் டெசிமல் நம்பர். அதை ரெண்டாவில் வகுத்துக்கிட்டே போனீங்கன்னா எத்தனை தடவை போகலாம்னா பத்து தடவை போகலாம் நீங்கள். அதனால் மினிமம் நம்பர் ஆஃப் பிட்ஸ் அது கூடவும் இருக்கலாம், ஆனால் மினிமம் நம்பர் ஆஃப் பிட்ஸு மினிமம் வந்து பத்தாவது இருக்கும் அப்படிங்கிறதான் பாயிண்டிங்க. அதுதான் இப்போ ரைட் ஆன்சர் வந்து பத்து பிட்டு த்ரீ டிஜிட் டெசிமல் நம்பருக்கு மினிமம் இருக்கும் அப்படிங்கிறது தான் இதில் உள்ள பாயிண்ட்ஸ். அப்புறம் ஹவு மெனி பிட்ஸ் ஆர் ரிக்வயர்ட் டு ஸ்டோர் அ சிங்கிள் டெசிமல் டிஜிட், ஹவு மெனி பிட்ஸ் ஆர் ரிக்வயர்ட் டு ஸ்டோர் அ சிங்கிள் டெசிமல் டிஜிட், சும்மா ஒரு அஞ்சு அல்லது ஏழு அல்லது ஒம்பதுன்னு வச்சுக்கோங்க.
மினிமம் ஆவரேஜாக வந்து எத்தனை பிட், அதாவது ரெண்டு எத்தனை ரெண்டுனால நீங்கள் வகுக்க முடியும்னா 3.2 பிட்ஸ் அப்படின்னு கணக்கிடுறாங்க. அது வந்து சர்க்கியூட் சிஸ்டத்தில் வரக்கூடிய ரொம்ப அக்யூரேட் மதிப்பு. அது 3.2 பிட்ஸ் டு ரெப்ரசன்ட் அ சிங்கிள் டெசிமல் டிஜிட். 0 to 7 வரைக்கும் இப்படி, 0 to 7 வரைக்கும் 3.2 அல்லது 3 பிட்ஸ்ன்னு சொல்லுவோம். 8 அல்லது 9 வந்து இட் ரிக்வயர்ஸ் 4 பிட்ஸ். அதை நீங்கள் வகுத்தீங்கன்னா 4, 4, 2 வகுக்க வேண்டியது, 9, 4, 2 வகுக்கிறது, அது 4 பிட் ஆகிடும். 8, 9, 7 வரைக்கும் 3 பிட் வரும். தட் யூ ஹவ் டு அண்டர்ஸ்டாண்ட். ஸோ ஹவு மெனி பிட்ஸ் ஆர் ரிக்வயர்ட் டு ஸ்டோர் அ சிங்கிள் டெசிமல் நம்பர்? இட் டேக்ஸ் ஆன் ஆவரேஜ் மினிமம் 3.2 பிட்ஸ். அப்புறம் 8, 9 நம்பருக்கெல்லாம் நீங்கள் வந்து 2 வகுத்துக்கிட்டே போனீங்கன்னா 4 தடவை நீங்கள் வகுக்க வேண்டியிருக்கும், அப்போ 4 பிட்ஸ்ன்னு நம்ம சொல்லி சொல்கிறோம். ஆனால் எனி 3 டிஜிட் டெசிமல் நம்பருக்கு வந்து 10 பிட்டு வேணும். 2 வந்து வகுத்துக்கிட்டே போனீங்கன்னா 10 தடவை 2 நீங்கள் வகுக்க வேண்டியது மினிமம். அதுதான் வந்து மினிமம் நம்பர் ஆஃப் பிட்ஸ்ன்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். இது நம்ம விளையும் கொண்டு ரொம்ப ஷார்ட்கட். இது இதே மாதிரி வந்துச்சுன்னா அப்படியே நம்ம செய்துட்டு போக வேண்டியதான். ஓகே, விச் ஒன் ஆஃப் த ஃபாலோயிங் இஸ் கரெக்ட்? அடுத்த கேள்வி. இப்போ மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. நமக்கு வந்து எளிதாக நம்ம கால்குலேட் பண்ணுறது அந்த டி தான். டி மட்டும்தான் சரியாக இருக்க மாதிரி தெரியுது. ஏன்னா 17 அடிமான 10 சீக்வல் டு 17 அடிமான 16 எப்படி ஆக முடியும்? ஏன்னா அது 16 அடிமானங்கிறது ஸ்டார்டிங்கே 16 ஒரு ஹோல், அதுக்கப்புறம் தான் ஒன்றுன்னு சொல்லி நம்ம கால்குலேட் பண்ணோம் இந்த ஹெக்ஸா டெசிமல் நம்பரில். அதனால் அதெல்லாம் இருக்க வாய்ப்பே இல்லை. இப்போ எது ரைட்டாக இருக்க முடியும்னா அந்த கடைசி. இது வந்து சும்மா நம்ம காமன் சென்ஸை வச்சு போடுறது தான். 17 அப்படிங்கிற டெசிமல் நம்பரை நீங்கள் வந்து 2 வகுத்துக்கிட்டே போனீங்கன்னா 2 அடிமானத்தில் அந்த கணக்கு இருக்கு. என்ன ஆகும்? 1, 0, 0, 0, 1 நமக்கு கிடைக்கும். அந்த மீதியெல்லாம் சேர்த்து எழுதினோம்னா அப்படியாவது 2 அடிமான கணக்கு. அதனால் அதுதான் நான் சொல்லியிருக்கேன். இதை வந்து இதெல்லாம் வந்து காமன் சென்ஸில் இதுதான் ரைட்டு நம்ம டக்குன்னு யூகிக்க முடியும். மற்றதெல்லாம் வந்து இம்பாசிபிள் டு ஹேப்பன். ஓகே, ஸோ இது வந்து நீங்கள் கால்குலேட் பண்ணிங்கன்னா 17 வந்து 2 வகுத்து 2 அடிமான கணக்காக மாற்றினீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஆன்சர் கிடைக்கும், அந்த டி ஆன்சர் கிடைக்கும். சி ஆன்சரும் ரைட்டு மாதிரி படுது, ஆனால் நீங்கள் கால்குலேட் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி வர வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஒன்று ஆக்சுவலி இப்படி தான் வர முடியும், 1, 0, 0, 0, 1 நீங்கள் வகுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ டி இஸ் த ரைட் ஆப்ஷன். ஏ ஜிகாபைட் இஸ் ஈக்குவல் டு 1024 மெகாபைட்ஸ். அது இது வந்து ஃபார்முலாவில் வரக்கூடிய, ஏற்கனவே நம்ம 4 ஸ்டேட்மெண்ட் நம்ம கொடுத்துருக்குறோம் துவக்கத்தில், அதை மனப்பாடம் பண்ணிக்கணும். மெகாபைட்ஸு, கிலோபைட்ஸு, டெராபைட்ஸு, பைட்ஸ்னால் என்ன அது ஏற்கனவே சொல்லியிருக்கோம். 1 ஜிகாபைட்டுங்கிறது வந்து 1024 மெகாபைட்ஸ். 2013 கேட்டிருக்காங்க. ஏ கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம் தட் ட்ரான்ஸ்லேட்ஸ் எ ப்ரோக்ராம் ஸ்டேட்மெண்ட் பை ஸ்டேட்மெண்ட் இன் டு மெஷின் லாங்குவேஜ் இஸ் கால்ட் இன்டர்பிரட்டர். இது வந்து டெஃபினிஷன் மாதிரி தான், ஒரு வகையில் இது வந்து ஒரு டெஃபினிஷன் மாதிரி தான். ஏ கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம் தட் ட்ரான்ஸ்லேட்ஸ் எ ப்ரோக்ராம் ஸ்டேட்மெண்ட் பை ஸ்டேட்மெண்ட் இன் டு மெஷின் லாங்குவேஜ். அதுக்கு என்ன நேம் கொடுக்குறாங்கன்னா இன்டர்பிரட்டருங்கிற ஒரு நேமை கொடுக்குறாங்க கம்ப்யூட்டர் லாங்குவேஜ். தட் இஸ் ஜஸ்ட் வி மஸ்ட் நோ தட்ஸ் ஆல். இந்த மூக் அப்படின்னு சொல்லி ஒரு டிஜிட்டல் இனிஷியேட்டிவ் பை சென்ட்ரல் கவர்மெண்ட். மூக் அவருடைய எக்ஸ்பான்ஷன் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. மூக் அப்படிங்கிறது வந்து மேசிவ் ஓப்பன் ஆன்லைன் கோர்ஸ். எம்எட்லாம் இது வந்துருக்கும் அனேகமாக டெக்னாலஜியில், நிச்சயமாக அதை கொண்டு வந்திருப்பாங்க. மேசிவ் ஓப்பன் ஆன்லைன் கோர்ஸ். A massive open online course is an online course aimed at unlimited participation and open access via the web. அப்படின்றாங்க. அன்லிமிட்டெட் பார்ட்டிசிபேஷன் அண்ட் ஓப்பன், நிறைய விஷயங்கள் அதில் நமக்கு கொடுக்க போகணும். ஓப்பன் ஆக்சஸ், த ஸ்டூடெண்ட்ஸ் ஆர் யூனோ த ஸ்டூடெண்ட்ஸ் கேன் சிம்பிளி ப்ரௌஸ் த்ரூ அண்ட் தென் கெட் எனி திங் தே வாண்ட். அதுதான் மேசிவ் ஓப்பன் ஆன்லைன் கோர்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். வயாத வெப் வெப்சைட் வழியாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஓப்பன் ஆக்சஸ் டாக்குமெண்ட்ஸ். மூக்ஸ் ஆர் அ ரீசன்ட் அண்ட் வைட்லி ரிசர்ச்டு டெவலப்மெண்ட் இன் டிஸ்டன்ஸ் எஜுகேஷன். இட்ஸ் வெரி ஹெல்ப்ஃபுல் இன் டிஸ்டன்ஸ் எஜுகேஷன். ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ்டு இன் 2008 அண்ட் இமர்ஜ்ட் அஸ் அ பாப்புலர் மோட் ஆஃப் லேர்னிங் இன் 2012. ஓகே, திஸ் இஸ் அபவுட் மூக். 2014 கேட்ட கேள்வி. இன் அ கம்ப்யூட்டர் எ பைட் ஜென்ரலி கன்சிஸ்ட் ஆஃப் 8 பிட்ஸ். இதை மறந்துடக்கூடாது. ஏ அதனால தான் வந்து கூட நம்ம சேர்க்குறோம், அதாவது 4 பிட்டுனாக்க முன்னால் எத்தனை 0 சேர்க்கணும் அந்த மாதிரி.
ஸோ இப்போ நாலு பிட்டு அப்படின்னு சொன்னாக்க முன்னால் வந்து ஒரு ஜீரோ அந்த நம்பர்களுக்கு முன்னால் நம்ம வந்து அப்போ அது எட்டு பிட்டாக மாறும். பொதுவாக வந்து ஒரு பைட்டுங்கிறது வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னால் எட்டு பிட்டாக இருக்கும். கால்குலேஷன்லாம் நாலு நம்பர் தான் வருதுன்னு வச்சுக்கோங்க, முன்னால் வந்து நம்ம என்ன செய்கிறோம், நாலு ஜீரோவை சேர்த்துக்கிறோம். அப்படி வந்து அந்த பைட்டு வந்து எட்டு பைட்டாக இருந்தால் தான் அது ஒரு பிட்டு. அப்படி தான் அந்த கம்ப்யூட்டர் வந்து கம்ப்யூட்டரில் உள்ள இன்டர்நெட்டு கனெக்ஷன்லாம் அந்த எலக்ட்ரானிக் சர்க்கியூட்லாம் வேலை செய்யும். அதனால் இந்த கம்ப்யூட்டர் எ பைட் ஜென்ரலி கன்சிஸ்ட் ஆஃப் 8 பிட்ஸ். இந்த பைனரி ஈக்குவலண்ட் ஆஃப் த டெசிமல் நம்பர் 48 இஸ் 110000. தென் த பைனரி ஈக்குவலண்ட் ஆஃப் த டெசிமல் நம்பர் 51 இஸ் கிவன் பை வாட் அப்படின்னு கேட்குறேன். இதனால் குழப்பறதுக்காக கேட்குற ஒரு கேள்வி. அதாவது பைனரி ஈக்குவலண்ட் ஆஃப் த டெசிமல் நம்பர் 48 அப்படிங்கிறது அவங்க கொடுத்துருக்காங்க, அது உண்மை, அது பிரச்சனை இல்லை, அது நமக்கு தேவையே இல்லை. கேள்வி என்ன, த பைனரி ஈக்குவலண்ட் ஆஃப் த டெசிமல் நம்பர் 51 அது கால்குலேட் பண்ணுங்கள் போகும். என்ன எப்படி கால்குலேட் பண்ணும், பைனரி ஈக்குவலண்ட் 51 ரெண்டாவில் வகுத்துக்கிட்டே போங்க. அப்படியே வகுத்துக்கிட்டு போகும் பொழுது நமக்கு அந்த ஏ ஆப்ஷன் கிடைக்கும். அந்த மீதி இருக்க பார்த்திங்களா, ஒன்று மீதி வந்துட்டுருக்கோம், அதில் கடைசியில் அந்த ஒன்று இருக்கும் மீதி, ஒன்று அதுக்கு முன்னால் ஒன்று, அதுக்கு முன்னால் ஜீரோ, அதுக்கு முன்னால் ஜீரோ, ஒன்று ஒன்று அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் அந்த ரெண்டாவில் வகுத்து பாருங்கள். உங்களுக்கு தா வடிவத்தில் ரெண்டாவில் வகுத்துக்கிட்டே போனீங்கன்னா உங்களுக்கு அந்த ஏ ஆப்ஷனில் இருக்கக்கூடிய நம்பர் கிடைக்கும், அதுதான் ரைட். இதை குழப்பறதுக்காக இப்படி கொடுப்பாங்க, தேவையே இல்லை. அந்த 48 எது கொடுத்தாங்க, நம்மளை குழப்பறதுக்காக கொடுத்துருக்காங்க, அதுக்கு எதுக்கும் சம்மந்தமே இல்லை. நம்ம கேள்வி என்ன, 51 அப்படிங்கிற டெசிமல் நம்பருக்கு பைனரி ஈக்குவலண்ட்டு என்ன? வித் ரிகார்ட் டு ஏ வேர்ட் ப்ராசஸிங் சாஃப்ட்வேர், த ப்ராசஸ் ஆஃப் கம்பைனிங் ஸ்டேட்டிக் இன்ஃபர்மேஷன் இன் அ பப்ளிகேஷன் டுகெதர் வித் வேரியபிள் இன்ஃபர்மேஷன் இன் அ டேட்டா சோர்ஸ் டு கிரியேட் ஒன் மெர்ஜ்டு பப்ளிகேஷன் இஸ் கால்ட் மெயில் மெர்ஜ்னு அர்த்தம். இந்த வேர்ட் ப்ராசஸிங் சாஃப்ட்வேரில் ப்ராசஸ் கம்பைனிங் ஸ்டாட்டிக் இன்ஃபர்மேஷன் இன் அ பப்ளிகேஷன் டுகெதர் வித் வேரியபிள் இன்ஃபர்மேஷன், அதாவது பல விஷயங்களை பல டாக்குமெண்ட்ஸை சேர்த்து நம்ம எப்படி கொடுக்குறது அந்த இன்ஃபர்மேஷனை, டேட்டா சோர்ஸ் எப்படி கொடுக்குறது, அதுக்கு பேர் என்ன அப்படின்னா அது மெயில் மெர்ஜ். அதுக்கு நான் டெஃபினிஷன் கொடுத்துருக்கேன், ஐ ஹவ் கிவன் அ டெஃபினிஷன் ஆல்சோ. மெயில் மெர்ஜ் இஸ் அ ஹேண்டி ஃபீச்சர் தட் இன்கார்பரேட்ஸ் டேட்டா ஃப்ரம் போத் மைக்ரோசாஃப்ட் வேர்ட் அண்ட் மைக்ரோசாஃப்ட் எக்ஸல் அண்ட் அலவஸ் டு கிரியேட் மல்டிபிள் டாக்குமெண்ட்ஸ் அட் ஒன்ஸ் சச் அஸ் லெட்டர்ஸ், சேவிங் அஸ் த டைம் அண்ட் எஃபர்ட் ஆஃப் ரீடைப்பிங் த சேம் லெட்டர் ஓவர் அண்ட் ஓவர். அதான் மெயில் மெர்ஜ்னு சொல்லி சொல்கிறோம். ஓகே, ஸோ வி ஆர் ஏபிள் டு சேவ் சம் டைம், திரும்ப திரும்ப போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காமல் இந்த டாக்குமெண்ட் அந்த டாக்குமெண்ட்டையும் அந்த அவங்க கொடுத்துருக்க அந்த கனெக்ஷன் அந்த ஃபெசிலிட்டி வழியாக இணைப்பு, தட் இஸ் கால்டு மெயில் மெர்ஜ். தி அவுட்புட் குவாலிட்டி ஆஃப் அ பிரிண்டர் இஸ் மெஷர்டு பை டாட்ஸ் பெர் இன்ச்சுன்னு சொல்கிறேன், டாட்ஸ் பெர் இன்ச். தி அவுட்புட் குவாலிட்டி ஆஃப் அ பிரிண்டர் இஸ் மெஷர்டு பை டாட்ஸ் பெர் இன்ச். Which of the following is an online storehouse of all academic awards like certificates, diplomas, degrees, mark sheets? ரீசெண்டாக கேட்ட ஒரு கேள்வி, இது எதுலேருந்து வருதுன்னா த டிஜிட்டல் இனிஷியேட்டிவ்ஸ் பை த சென்ட்ரல் கவர்மெண்ட். அதில் வந்து ஒரு ஆஸ்பெக்ட் இருக்குது, நேஷ்னல் அகாடமிக் டெபாசிட்டரின்னு சொல்லி ஒரு ஏஜென்சி அவங்க க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அந்த டிஜிட்டல் இனிஷியேட்டிவ் மொத்தம் 26 நினைக்கிறேன். அந்த 26 இது ஒன்று, நேஷ்னல் அகாடமிக் டெபாசிட்டரி இது ஒன்று. இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னாக்க, இட்ஸ் அ ஸ்டோர் ஹவுஸ் ஆஃப் ஆல் அகாடமிக் அவார்ட்ஸ் லைக் சர்டிஃபிகேட்ஸ், டிப்ளமோஸ், டிகிரிஸ், மார்க் ஷீட். ஒரு இண்டிவிஜுவலுடைய அல்லது ஒரு ஆசிரியருடைய இந்த சர்டிஃபிகேட், டிப்ளமோ, டிகிரி எல்லாத்தையும் ஒன்றா ஒரு இடத்துல அவங்க ஃபைலில் ஒன்றில் போட்டு வைக்கிறது. இது எல்லாருடைய ஃபைலும் சேர்ந்து அந்த நேஷ்னல் அகாடமிக் டெபாசிட்டரியில் இருக்கும். இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய டிஜிட்டல் இனிஷியேட்டிவ். A computer has a main memory of 960 kilobytes. What is the exact number of bytes contained in this memory? சாதாரண ஒரு மல்டிப்ளிகேஷன், பெருக்கல் வாய்ப்பாடு மாதிரி தான், பெருக்கல் கணக்கு. அதாவது என்ன கொடுத்துருக்கு, 960 kilobytes. What is given here? 960 kilobytes. What is asked? What is the exact number of bytes? அப்படின்னா என்ன அர்த்தம், 1 kilobyte is equivalent to 1024 bytes. அப்போ 960 எவ்வளவு, ஹவு மச் 960, யூ ஹவ் டு மல்டிப்ளை 960 வித் 1024. த தேர்ட் ஆப்ஷன் இஸ் த கரெக்ட் ஒன், பிகாஸ் 1 kilobyte இஸ் ஈக்குவல் டு 1024 bytes.
So you must understand what it is. You know, they have given kilobytes, they asked the answer in bytes. Then you have to change the kilobyte into bytes. So 1 kilobyte is equal to 1000 bytes. 1024 bytes. That means 960 kilobytes is equal to 960 into 1024. So the third option is the correct one. Computers will have only binary numbers, zeros and ones, that you must understand. Now we are entering into the theoretical part of digital initiatives by Indian government. Okay, I think they have given some 28, on the whole 28 digital initiatives they have given. What is the purpose of this? Digital India is a campaign launched by the government of India in order to ensure the government services are made available to citizens electronically by improved online infrastructure and by increasing internet connectivity, or making the country digitally empowered in the field of technology. அதாவது சிட்டிசன்ஸ்க்கு கவர்மெண்ட்டுடைய எல்லா சர்வீஸை பற்றியும் சொல்கிறதுக்கு, அவங்களுக்கு அதை அறிய செய்வதற்கு டிஜிட்டலாக, அதாவது எலக்ட்ரானிக்கலாக டிஜிட்டலாக கம்ப்யூட்டர் வாயிலாக அறிவிக்கக்கூடிய ஒரு மெத்தடு தான் வந்து இந்த டிஜிட்டல் இந்தியா அப்படிங்கிற ஒரு பிரச்சாரம். ஓகே, ஸோ இட் மேக்ஸ் த கண்ட்ரி டிஜிட்டலி எம்பவர்னு சொல்கிறாங்க. இந்த ஃபீல்ட் ஆஃப் டெக்னாலஜி தொழில்நுட்பத்தில் என்டையர் நேஷனையே வந்து, நாட்டு மக்கள் அனைவருமே வந்து இந்த கம்ப்யூட்டர் நாலேஜ் பெற்று டிஜிட்டலி எம்பவர்டாக அவங்கள மாற்றுது, இதுதான் நோக்கம். ஸோ தட் இஸ் த பர்பஸ் ஆஃப் டிஜிட்டல் இந்தியா இனிஷியேட்டிவ். வாட் இஸ் த மோட்டோ ஆஃப் டிஜிட்டல் இந்தியா, என்ன நோக்கம்? த மோட்டோ ஆஃப் டிஜிட்டல் இந்தியா மிஷன் இஸ் பவர் டு எம்பவர், அதாவது வலுப்படுத்துவதற்கான ஒரு சக்தி, வலுவூட்டுவதற்கான ஒரு சக்தி, பவர் டு எம்பவர், மக்களை வலிமைப்படுத்துவதற்கான ஒரு சக்தி, அதைத்தான் வந்து டிஜிட்டல் இந்தியா டிஜிட்டல் இந்தியான்னு சொல்லுவோம். தெர் ஆர் 3 கோர் காம்பனன்ட்ஸ் டு த டிஜிட்டல் இந்தியா இனிஷியேட்டிவ். தே ஆர் டிஜிட்டல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிரியேஷன், டிஜிட்டல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிரியேட், இந்த எலக்ட்ரானிக் சம்மந்தம் அந்த கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட அமைப்புகளை அமைத்தல், அப்புறம் டிஜிட்டல் டெலிவரி, தட் மீன்ஸ் ஈவன் இன் வில்லேஜஸ் திஸ் டிஜிட்டல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கேன் பி மேட். தட்ஸ் வாட் த கவர்மெண்ட் வாண்ட்ஸ், ஈவன் த village people should have an access to the internet, easy internet, internet freely given by the government. The second one, digital delivery of services. Third one, digital literacy. That means ella makkalum, india makkal anaivarum, padichavanga padikadhavanga ellarume the digital literacy vaanga. Adanal dhaan eppadi vandu smartphone la vandu panam anupurudhu, eppadi poi atm la panam edukkuradhu, அப்புறம் அந்த பேடிஎம் அதெல்லாம் அதெல்லாம் இருக்குது பார்த்திங்களா, அதை எப்படி வந்து அந்த பணம்லாம் வந்து இந்த இன்டர்நெட் வழியாகவே ஸ்மார்ட் ஃபோனை வச்சு அனுப்புறது, இந்த இதுக்கு பேர் தான் டிஜிட்டல் லிட்ரேசி. ஸோ தட் இஸ் தி ஐடியா ஆஃப் டிஜிட்டல் இந்தியா. வாட் இஸ் ஸ்வயம்? ஸ்வயம் அப்படிங்கிறதும் ஒரு டிஜிட்டல் இனிஷியேட்டிவ் பை த சென்ட்ரல் கவர்மெண்ட். ஸ்வயம் அது ஹிந்தி அக்ரானிம், இந்த ஹிந்தியில் வந்து ஷார்ட் ஃபார்மில் கொடுத்துருக்காங்க ஸ்வயம். அதோடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, இட் ஸ்டாண்ட்ஸ் ஃபார் ஸ்டடி வெப்ஸ் ஆஃப் ஆக்டிவ் லேர்னிங் ஃபார் யங் அஸ்பைரிங் மைண்ட்ஸ். இட் இஸ் அன் இண்டியன் மேசிவ் ஓப்பன் ஆன்லைன் கோர்ஸ் பிளாட்ஃபார்ம். ஸ்வயம்த்துடைய எக்ஸ்பான்ஷன் என்ன, திஸ் கேன் பி ஆஸ்ட் இன் த நெட் க்வெஸ்சன். ஸ்டடி வெப்ஸ் ஆஃப் ஆக்டிவ் லேர்னிங் ஃபார் யங் அஸ்பைரிங் மைண்ட்ஸ், தட் இஸ் கால்டு ஸ்வயம். ஸ்வயம் இஸ் அ ப்ரோக்ராம் இனிஷியேட்டட் பை கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா and designed to achieve the 3 cardinal principles of education. What are they? Access, ellarkum kalvi, equity, nyayamana kalvi, quality, taramaya, nyayam, adha samathuvathai vida nyayam gnadhu periya vishayam, equity, adhaadu vande oru malaiwal janama irkalum aladhu vande keela oru kramapurathil irukkudiya oru sadharana oru kudiyanavan anaivarkkum indha kalvi sendru sera vendungiradha swayam abdingra இந்த ஒரு டிஜிட்டல் இனிஷியேட்டிவ்னுடைய நோக்கம், இந்த முயற்சியினுடைய நோக்கம். அக்சஸ், எல்லாருக்கும் கல்வி, ஈக்விட்டி, சமநிலை மட்டுமல்ல நியாயம், அதாவது நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு எக்ஸ்ட்ரா மருந்து எக்ஸ்ட்ரா சாப்பாடு வேணும் அந்த மாதிரி, அதனால் அக்சஸ் ஈக்விட்டி அண்ட் குவாலிட்டி. தி அப்ஜெக்டிவ் ஆஃப் திஸ் எஃபர்ட் இஸ் டு டேக் த பெஸ்ட் டீச்சிங் லேர்னிங் ரிசோர்ஸஸ் டு ஆல் இன்க்ளூடிங் த மோஸ்ட் டிஸ்அட்வான்டேஜ்.
இந்த பள்ளிக்கூடங்கள்லேயோ கல்லூரிகள்லேயோ நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய இந்த அமைப்புகளில் படிக்கிறவங்க கொஞ்சம் பேர் தான், கொஞ்சம் பேர் தான் அந்த தரம் வாய்ந்த அந்த கல்வி வளங்களை அனுபவிக்க முடியும். ஆனால் இந்த ஸ்வயம் வழியாக த சென்ட்ரல் கவர்மெண்ட் வாட் டஸ் இட் சேனோ, தி அப்ஜெக்டிவ் ஆஃப் திஸ் எஃபர்ட் இஸ் டு டேக் த பெஸ்ட் டீச்சிங் லேர்னிங் ரிசோர்ஸஸ் டு ஆல், எல்லாருக்கும் மிக மிக உயர்ந்த நல்ல அந்த டீச்சிங் லேர்னிங் கற்றல் கற்பித்தல் வளங்களை கொண்டு சேர்க்க வேண்டும், கிராமப்புறத்தில் உள்ளவர்களுக்கும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள் இந்த ஸ்வயம் என்ற இந்த அமைப்பின் மூலமாக. அப்புறம் வாட் இஸ் ஸ்வயம் பிரபா, இன்னொரு இனிஷியேட்டிவ் பை சென்ட்ரல் கவர்மெண்ட். த ஸ்வயம் பிரபா இஸ் அ குரூப் ஆஃப் 32 டிடிஹெச் சேனல்ஸ் டிவோட்டட் டு டெலிகாஸ்டிங் ஆஃப் ஹை குவாலிட்டி எஜுகேஷனல் ப்ரோக்ராம்ஸ் ஆன் 24/7 பேசிஸ் யூசிங் தி ஜிசாட் 15 சேட்டலைட். இந்த சேட்டலைட் உதவியினால் நாள் முழுக்க 24/7 என்ன அர்த்தம், எப்போவும் 24 hours ஹை குவாலிட்டி எஜுகேஷனல் ப்ரோக்ராம் ஹவு இட் இஸ் ப்ராட்காஸ்ட் த்ரூ 32 டிடிஹெச் சேனல்ஸ். ஸோ தட் இஸ் கால்டு ஸ்வயம் பிரபா. இந்த கான்டென்ட் யார் கொடுப்பா, இந்த ஸ்வயம் பிரபாவுக்கான அந்த கான்டென்ட் பாடப்பொருளை யார் தருவார்கள், அது சில ஏஜென்சிஸ் லைக் த கான்டென்ட்ஸ் ஆர் ப்ரொவைடட் பை NPTEL, IITs, UGC, CEE, அதாவது கண்ட்ரிஸ் எஜுகேஷ்னல் செல்ஸ், அப்புறம் இக்னோ, NCERT, NIOs, இந்த அமைப்புகள் தான் அந்த கான்டென்ட் பாடப்பொருளை வந்து ஸ்வயம் பிரபாவுக்கு கொடுக்கும். த சேனல்ஸ் ஆர் அப்லிங்க்டு ஃப்ரம் பிசாக், காந்தி நகர். இந்த பிசாக்குங்கிறது என்ன அப்படின்னா ஒரு இன்ஸ்டிடியூட், பாஸ்கர் ஆச்சாரியா இன்ஸ்டிடியூட் ஃபார் ஸ்பேஸ் அப்ளிகேஷன்ஸ் அண்ட் ஜியோ இன்ஃபர்மேட்டிக்ஸ் இஸ் அ ஸ்டேட் லெவல் ஏஜென்சி பை கவர்மெண்ட் ஆஃப் குஜராத் டு ப்ரொவைட் சர்வீசஸ் அண்ட் சொல்யூஷன்ஸ் ஃபார் இம்ப்ளிமெண்டிங் ஸ்வயம் பிரபா. இது வந்து குஜராத்தில் இருக்கக்கூடிய ஒரு இன்ஸ்டியூட், அங்கே தான் வந்து இதை வடிவமைக்கிறார்கள், ஸ்வயம் பிரபா என்ற இந்த டிஜிட்டல் இனிஷியேட்டிவை வடிவமைக்கிறார்கள். வாட் இஸ் நேஷ்னல் அகடமிக் டெபாசிட்டரி? National Academic Depository is an important initiative of Government of India facilitated by Ministry of Human Resource Development to facilitate issuance, storage and access of academic awards in an online depository system on the pattern of Securities Depository. அதாவது National Academic Depository-னா நம்மளுடைய சர்டிஃபிகேட்ஸ், நம்மளுடைய சாதனைகள், நம்மளுடைய டாக்குமெண்ட்ஸ், அதாவது ஆன்லைன் அகடமிக் அவார்ட்ஸ், இது எல்லாமே வந்து ஒரு இடத்துல வந்து டெபாசிட் பண்ணி வைக்கக்கூடிய பேங்க் மாதிரி, அதாவது எல்லாருடைய சாதனைகளும் அதில் இருக்கும், ஆசிரியர்களுடைய டாக்குமெண்ட்ஸு, தனி இண்டிவிஜுவலுடைய டாக்குமெண்ட்ஸு எல்லாமே வந்து அவங்களுக்கு அவார்டான எல்லா விஷயங்களும் வந்து அதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கும். நேஷ்னல் அகடமிக் டெபாசிட்டரி, அதாவது பெஸ்ட் டேலண்ட்ஸு யார், அவங்களுக்கு அவங்கள வச்சு நாட்டுக்கு என்ன செய்யலாங்கிறத ஒருவேளை இந்த நேஷ்னல் அகடமிக் டெபாசிட்டரி வழியாக கவர்மெண்ட்டு பார்க்கும். வாட் இஸ் த ரோல் ஆஃப் த நேஷ்னல் டிஜிட்டல் லைப்ரரி ஆஃப் இந்தியா? தி அப்ஜெக்டிவ் இஸ் டு கலெக்ட் அண்ட் கொலெக்ட் மெட்டீரியல்ஸ், மெட்டா டேட்டானா டேட்டாவுக்கு மேலே நிறைய டேட்டா, உலகம் பூரா த பெஸ்ட் லைப்ரரியிலேருந்து இருக்கக்கூடிய டேட்டாவெல்லாம் நம்ம நாட்டுக்கு கொண்டு வருது. நேஷ்னல் அண்ட் இன்டர்நேஷ்னல் டிஜிட்டல் லைப்ரரிஸ் அங்கிருந்தெல்லாம் டெக்ஸ்ட்டு, ஃபுல் டெக்ஸ்ட் இண்டெக்ஸை இந்த நேஷ்னல் டிஜிட்டல் லைப்ரரியில் கொண்டு வந்து வைக்கிறது. ஸோ இட் இஸ் அ டிஜிட்டல் ரெப்பாசிட்டரி கண்டெய்னிங், ரெப்பாசிட்டர்னால் பேங்க் மாதிரி, எல்லாத்தையும் சேர்த்து வைக்கக்கூடிய இடம், கண்டெய்னிங் டெக்ஸ்ட் புக்ஸ், ஆர்டிகல்ஸ், வீடியோஸ், ஆடியோ புக்ஸ், லெக்சர்ஸ், சிமுலேஷன்ஸ், ஃபிக்ஷன் அண்ட் ஆல் அதர் கைண்ட்ஸ் ஆஃப் லேர்னிங் மீடியா. தட் இஸ் கால்டு த நேஷ்னல் டிஜிட்டல் லைப்ரரி ஆஃப் இந்தியா. So what is the purpose of Ishwat Sindhu? இது வந்து ரிசர்ச் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். What is the main objective? Is to provide access to qualitative electronic resources including full text, bibliography and factual databases to academic institutions at a lower rate of subscription. அதாவது கொஞ்சம் ரேட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பெரும் நல்ல ஃபுல் டெக்ஸ்ட்டு பிப்ளியோகிராஃபி, அதனுடைய பிப்ளியோகிராஃபி, ஃபேக்சுவல் டேட்டா பேஸ், நிறைய ஆர்டிகல்ஸ், இது எல்லாமே பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மேரை. முக்கியமாக இது வந்து ரிசர்ச்சுக்கு பயன்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு டிஜிட்டல் இனிஷியேட்டிவ் இஷோத் சிந்து. த இஷோத் சிந்து இஸ் பீயிங் ஆப்ரேட்டட் பை த
இன்ஃபிளிப்நெட்ங்கிறது வந்து அப்படியே லைப்ரரியினுடைய அந்த இந்த கம்ப்யூட்டரைஸ்டு லைப்ரரின்னு சொல்லலாம். அந்த இன்ஃபிளிப்நெட் சென்டர் காந்தி நகரில் அது இருக்குது. அதாவது எல்லா சோர்ஸஸையும் கொண்டு வந்து கம்ப்யூட்டர் வழியாக கொடுக்கக்கூடிய இன்ஃபிளிப்நெட் சென்டர் அது காந்தி நகர் குஜராத்தில் இருக்குது. அண்டர் தி ஓவரால் கைடன்ஸ் ஆஃப் அ நேஷ்னல் ஸ்டேரிங் கமிட்டி. சரி, இதுதான் வந்து த பர்பஸ் ஆஃப் ஈஷோத் சிந்து அப்படின்னு பேர். வாட் இஸ் என்லிஸ்ட்? என்லிஸ்ட்டுன்னு ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. என்லிஸ்ட் ஸ்டாண்ட்ஸ் ஃபார் நேஷ்னல் லைப்ரரி அண்ட் இன்ஃபர்மேஷன் சர்வீசஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபார் ஸ்காலர்லி கான்டென்ட். நேஷ்னல் லைப்ரரி அண்ட் இன்ஃபர்மேஷன் சர்வீஸ், அதாவது எல்லா விஷயங்களும், ரிசர்ச் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பல பெரிய அறிஞர்கள் சொல்லக்கூடிய எழுதி வைத்திருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஸ்காலர்லி கான்டென்ட், மிக அறிஞர்களுடைய மிக தரம் வாய்ந்த ஒரு பொருளாக நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த லிஸ்ட்டுக்கு பேர் தான் என் லிஸ்ட்டுங்கிறது, நேஷ்னல் லைப்ரரி அண்ட் இன்ஃபர்மேஷன் சர்வீசஸ் அப்படின்னு பேர். த ப்ரோக்ராம் வாஸ் ஃபண்டட் பை MHRD, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு டிபார்ட்மெண்ட், எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட், டு செலக்டட் இ ரிசோர்ஸஸ் டு காலேஜஸ் கவர்ட் அண்டர் செக்ஷன் 12B ஆஃப் UGC ஆக்ட் அஸ் வெல் அஸ் நான் எய்டட் காலேஜஸ் டூரிங் ஃப்ரம் 2010 to 2013. நாட் ஓன்லி டு தி எய்டட் இன்ஸ்டிடியூஷன், தே கிவ் திஸ் மெட்டீரியல்ஸ் ஈவன் டு நான்-எய்டட் காலேஜஸ் விச் கேம் அண்டர் செக்ஷன் 12B ஆஃப் யூஜிசி ஆக்ட். அந்த 12B அப்படிங்கிற அந்த யூஜிசி ஆக்ட்லேயே சேர்ந்துருக்கக்கூடிய ப்ரைவேட் காலேஜஸ் கூட இந்த டாக்குமெண்ட்ஸு, இந்த என்லிஸ்டெல்லாம் கொடுத்தாங்க. வாட் இஸ் த பர்பஸ் ஆஃப் வர்ச்சுவல் லேப்? வர்ச்சுவல் லேப் இருக்குது. ஒன் செகண்ட், இஸ் அ கம்ப்யூட்டர் ஆஸ்பெக்ட். டு ப்ரொவைட் அக்சஸ் டு லேப்ஸ் இன் வேரியஸ் டிசிப்ளின்ஸ் ஆஃப் சயின்ஸ். லேப் அப்படின்னால லெபார்டரி, லெபார்டரி சயின்ஸ், சயின்ஸ் என்ஜினியரிங்லாம் லேப். ஈவன் டு ப்ரொவைட் அக்சஸ் டு லேப்ஸ் இன் வேரியஸ் டிசிப்ளின்ஸ் ஆஃப் சயின்ஸ் அண்ட் என்ஜினியரிங் வர்ச்சுவல் லேப்ஸ் ஹேவ் பீன் கிரியேட்டட். தீஸ் வர்ச்சுவல் லேப்ஸ் உட் கேட்டர் டு ஸ்டூடெண்ட்ஸ் அட் தி அண்டர் கிராஜுவேட் லெவல், போஸ்ட் கிராஜுவேட் லெவல், அஸ் வெல் அஸ் டு ரிசர்ச் காலர்ஸ், என் டு ஸ்டூடெண்ட்ஸ். அவங்களுக்கு பல விதங்களில் உதவி செய்கிறதுக்கு இந்த வர்ச்சுவல் லேப், அவங்களுடைய ஆராய்ச்சியில் உதவி செய்வதற்கு பயன்படக்கூடிய ஒரு டிஜிட்டல் இனிஷியேட்டிவ். வாட் இஸ் த பர்பஸ் ஆஃப் இ ஆந்திரா? ப்ராஜெக்ட் இ ஆந்திரா இஸ் அன் இனிஷியேட்டிவ் டு ஸ்ப்ரெட் எஜுகேஷன் இன் எம்பெட்டட் சிஸ்டம்ஸ் அண்ட் ரோபாட்டிக்ஸ் பை IIT பாம்பே, ஸ்பான்சர்ட் பை மினிஸ்ட்ரி ஆஃப் ஹியூமன் ரிசோர்ஸ் டெவலப்மெண்ட் த்ரூ த நேஷ்னல் மிஷன் ஆன் எஜுகேஷன் த்ரூ ICT. த இ ஆந்திரா அப்படிங்கிறது எம்பெடட் சிஸ்டம்னால் என்ன அர்த்தம்? அதாவது எல்லா சிஸ்டத்தையும் கொண்டு போய் வேறு வேறு வெப்சைட்டில் போட்டு, அந்த ரோபாட்டிக்ஸ் அந்த எம்பெட்டட் சிஸ்டம் எல்லாமே எலக்ட்ரானிக். அது IIT பாம்பே ஸ்பான்சர் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அதாவது மினிஸ்ட்ரி ஆஃப் ஹியூமன் ரிசோர்ஸ் டெவலப்மெண்ட் IIT வந்து டெவலப் பண்ண சொல்லி அந்த இ ஆந்திராவை டெவலப் பண்ணியிருக்காங்க இந்த ப்ராஜெக்டை. ஓகே, ஸோ ஒன்ஸ் அகெயின், வாட் இஸ் த பர்பஸ்? டு ஸ்ப்ரெட் எஜுகேஷன், அதாவது கல்வியை வந்து எலக்ட்ரானிக் மெத்தடில், இந்த கம்ப்யூட்டரைஸ்டு மேனரில் எஜுகேஷனை பரப்புவதுதான் இந்த இ ஆந்திராவுடைய நோக்கம். வாட் இஸ் இ ஆச்சாரியா? ஆச்சாரியானாலே ஆசிரியர், ஆனால் ஆசிரியர் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். இ ஆச்சாரியா இஸ் அன் இன்டெகிரேட்டட் இ கான்டென்ட் போர்ட்டல் டெவலப்டு அண்டர் நேஷ்னல் மிஷன் ஃபார் எஜுகேஷன் த்ரூ ICT. இ கான்டென்ட் போர்ட்டல் டெவலப்ட் பை நேஷ்னல். த போர்ட்டல் ப்ரொவைட்ஸ் எ ஃபெசிலிட்டி டு சர்ச் அண்ட் ப்ரௌஸ் த லேர்னர்ஸ் ஆல் லேர்னிங் மெட்டீரியல்ஸ் இன்க்ளூடிங் ஆடியோ, வீடியோ, டெக்ஸ்டுவல் மெட்டீரியல்ஸ் எக்ஸெட்ரா த்ரூ எ சிங்கிள் இன்டர்ஃபேஸ். ஓகே, வாட் எவர் த டீச்சர்ஸ் ப்ரொடியூஸ், ஆல் தீஸ் திங்ஸ் வில் பி அவைலபிள் இன் இ ஆச்சாரிய இன்டெகிரேட்டட் இ கான்டென்ட் போர்ட்டல் டெவலப்டு பண்ணுற நேஷ்னல் மிஷன் ஃபார் எஜுகேஷன். ஸோ ஒன்லி த டீச்சர்ஸ் வில் கிரியேட் தீஸ் திங்ஸ் அண்ட் தென் சென்ட் இட் டு இ ஆச்சாரியா, வாட் டு சே, இனிஷியேட்டிவ். வாட் இஸ் இ கல்பா? இ கல்பா இஸ் தி இன்டெகிரேஷன் ஆஃப் 5 மேஜர் சர்வீசஸ். இது திஸ் இ கல்பா அப்படிங்கிறது வந்து விவசாயிகளுக்கான ஒரு விஷயம், அக்ரிகல்ச்சர், ஃபார்மர்ஸ் ப்ராப்ளம் ரிப்போர்ட்டிங் அண்ட் சப்போர்ட்டிங், சிங்க்ரனைஸ்டு ஃபார்மிங் எவ்வாறு ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு விவசாயம் செய்த, ஃபார்மர் டயரி விவசாயிகளுடைய அந்த அன்றாட அந்த செய்தி தொகுப்பு ஃபார்மர் டயரி, நாலேஜ் பேஸ் விவசாயிகளுக்கான அந்த அறிவு அடிப்படை தொகுதி, அப்புறம் நோட்டிஃபிகேஷன் அறிவிப்பு, இந்த 5 விஷயங்கள் கொண்டாது தான் இ கல்பா. இட்ஸ் த இன்டகிரேஷன் ஆஃப் 5 மேஜர் சர்வீசஸ். இட் இஸ் அவைலபிள் இன் இங்கிலீஷ், ஹிந்தி, மலையாளம் அண்ட் கன்னடா லாங்குவேஜஸ். 4 மொழிகளில் இது கொடுக்கப்படுகிறது. இட் ப்ரொவைட்ஸ் த ஃபார்மர் லேட்டஸ்ட் CPCRI டெக்னாலஜினா கம்ப்யூட்டர் டெக்னாலஜிஸ்
அண்ட் ஃபார்மிங் ப்ராக்டிசஸ் ஃபார் இன்க்ரீஸிங் தேர் ரெவன்யூ, அவங்களுடைய நிதிநிலையை பெருக்கிக் கொள்வதற்கு ஃபார்மிங் ப்ராக்டிஸ் மிகச் சிறப்பான அந்த விவசாய செய்முறைகளை செய்வதற்கு உதவக்கூடிய ஒரு இனிஷியேட்டிவ், ஒரு முயற்சி தான் இந்த இ கல்பா என்ற அமைப்பு. வாட் இஸ் ஃபோர்ஸே? ஃபோர்ஸே FOSS கேபிட்டலில் கேபிட்டல் லெட்டரில் வரக்கூடியது. த ஃப்ரீ லிப்ரே அண்ட் ஓப்பன் சோர்ஸ் சாஃப்ட்வேர் ஃபார் எஜுகேஷன் பேர் இஸ் அ ப்ராஜெக்ட். இட் ப்ரொமோட்ஸ் தி யூஸ் ஆஃப் ஃப்ளாஸ் டூல்ஸ், அதாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு சாஃப்ட்வேர்லேருந்து இருக்கக்கூடிய அந்த டூல் வழியாக செய்யப்படுவது டு இம்ப்ரூவ் த குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷன் இன் அவர் கண்ட்ரி. சிம்பிளினா கல்வியினுடைய தரத்தை உயர்த்துவதற்காக கொடுக்கப்படுவது அந்த ஃபாஸ்சி. இட் எய்ம்ஸ் டு ரெட்யூஸ் எ டிபெண்டன்சி ஆன் ப்ரொப்பரைட்டரி சாஃப்ட்வேர் இன் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன். ப்ரொப்பரைட்டரி சாஃப்ட்வேர்னால் ஒரு கல்லூரியிலையோ ஒரு ஸ்கூல்லையோ வச்சுருப்பாங்க, பெர்மிஷன் கேட்டு தான் நம்ம அதை வாங்க முடியும். ஆனால் அந்த டிபெண்டன்சி, அந்த சார்ந்து நிற்பதை குறைத்து யார் வேண்டுமானாலும் எந்த ஒரு மாணவனும் எளிதாக எந்த ஒரு தரம் வாய்ந்த அந்த மெட்டீரியலை, அந்த பாடப்பொருளை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு வழியாக இருப்பது இந்த ஃபோர்ஸி என்ற சாஃப்ட்வேர். வாட் இஸ் த பர்பஸ் ஆஃப் வித்வான்? வித்வான் இஸ் அ ட்ரஸ்டட் போர்ட்டல் விச் நாட் ஓன்லி ஃபோக்கசஸ் ஆன் பில்டிங் த லேர்னர் அண்ட் இன்ஸ்ட்ரக்டர் ரிலேஷன் பட் ஆல்சோ ஃபர்னிசஸ் க்ரூஷியல் இன்ஃபர்மேஷன் about the experts' background, contact address, experience, scholarly publications, skills and accomplishments, research citing. அதாவது ஒரு ஆசிரியர் பற்றிய எல்லா விஷயங்களையும் உள்ளடக்கியதான் இந்த வித்வான்கிற ஒரு நம்பத்தகுந்த ஒரு போர்ட்டல், ஒரு அமைப்பு. இட் நாட் ஓன்லி ஃபோக்கசஸ் ஆன் பில்டிங் த லேர்னர் அண்ட் இன்ஸ்ட்ரக்டர் ரிலேஷன், மாணவனுக்கும் ஆசிரியருக்குள்ள அந்த தொடர்பை மட்டும் கட்டி எழுப்புவது மட்டும் இதனுடைய நோக்கம் இல்லை, ஆனால் க்ரூஷியல் இன்ஃபர்மேஷன் அவருடைய எக்ஸ்பர்ட்ஸ் பேக்ரவுண்ட், பல எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்க, ஆசிரியர்களுடைய பேக்ரவுண்ட் என்ன, கான்டாக்ட் அட்ரஸ் என்ன, அவங்களுடைய அனுபவம், ஸ்காலர் அவங்க எழுதியிருக்கக்கூடிய அந்த பப்ளிஷ் பண்ண அந்த பேப்பர்ஸ், ஸ்கில்ஸ் அண்ட் அவங்களுடைய தனித்திறன்கள், சாதனைகள், ரிசர்ச் ஐடென்டிட்டி, அவங்க எத்தனை ரிசர்ச்லாம் பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய ரிசர்ச் குவாலிஃபிகேஷன், எக்ஸ்பீரியன்ஸ்லாம் என்ன, இவை அனைத்தையும் உள்ளடக்கியது தான் த வித்வான் என்ற டிஜிட்டல் இனிஷியேட்டிவ். இதோட பர்பஸ் இதுதான், மாணவர்களுக்கு அந்த ஆசிரியர்களை பற்றி சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. What is a spoken tutorial? Spoken tutorial is a multi-award winning educational content portal. Here one can learn various free and open source software by all by oneself. Okay, multi-award winning educational content. These self-paced multilingual courses ensure that anybody with a computer and a desire for learning can learn from any place at any time and in a language of their choice. அதாவது ஸ்போக்கன் டியூட்டோரியல் என்ன, எல்லா மக்களுக்கும் கம்ப்யூட்டர் ஒன்று வேணும், படித்துக்கொள்ளணுங்கிற ஒரு ஆர்வம் மட்டும் இருந்தால் எந்த இடத்துல இருந்தோம் எந்த நேரத்துலையும் எந்த மொழியிலையும் இவங்க அவங்க வந்து படித்துக்கொள்ள முடியும். மல்டி அவார்ட் வின்னிங் எஜுகேஷனல் கான்டென்ட், ஏன்னா கல்வி சம்மந்தப்பட்ட அந்த பாடப்பொருள்கள் அமைந்த ஒரு அமைப்பு தான் அந்த ஸ்போக்கன் டியூட்டோரியல் என்ற டிஜிட்டல் இனிஷியேட்டிவ். வாட் இஸ் பாடால்? பாடாங்கிறது MHRD இனிஷியேட்டிவ் டெவலப்டு பை NME ICT க்ளவுட் ஃபார் அகடமிக் பர்பஸ். இதுவும் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுடைய ஒரு இனிஷியேட்டிவ். இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னால், ஹோஸ்டிங் அண்ட் ரிசர்ச் நீட்ஸ் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ். ஓகே, அதாவது வந்து ரிசர்ச் நீட், முக்கியமான ரிசர்ச் நீட்ஸ், மாணவர்களுடைய அந்த ஆராய்ச்சி தேவைகளை நிறைவு செய்வதற்கு அது எலக்ட்ரானிக் மெத்தடில் அல்லது அந்த கம்ப்யூட்டரைஸ்டு மேனரில் அவர்கள் படித்துக்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த பாடால் என்று சொல்லக்கூடிய டிஜிட்டல் இனிஷியேட்டிவ் அமைகிறது. வாட் இஸ் தி கியான்? GIAN இட்ஸ் அ குளோபல் இனிஷியேட்டிவ் ஆஃப் அகடமிக் நெட்வொர்க்ஸ். ஸோ இட் எய்ம்ஸ் அட் டேப்பிங் த டேலண்ட் பூல் ஆஃப் சயின்டிஸ்ட் அண்ட் ஆண்டர்பிரன்யூர்ஸ் டு என்கேஜ் வித் தி இன்ஸ்டிடியூட்ஸ் ஆஃப் ஹையர் எஜுகேஷன் இன் இந்தியா டு இன்க்ரீஸ் த கண்ட்ரீஸ் எக்ஸிஸ்டிங் அகடமிக் ரிசோர்ஸஸ், increase the speed of quality reforms and further strengthens India's scientific and technological capabilities. அப்போ இது வந்து டேலண்ட் பூல், பல விஞ்ஞானிகள் அறிஞர்களுடைய அந்த திறமைகளையெல்லாம் உள்ளடக்கிய விஷயங்கள், அவங்க எழுதியிருக்கக்கூடிய சாதித்திருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் இதில் உள்ளே போட்டிருப்பாங்க. ஓகே, இது எது இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, டு இன்க்ரீஸ் த கண்ட்ரீஸ் எக்ஸிஸ்டிங் அகடமிக் ரிசோர்ஸ், ஏற்கனவே நாட்டில் இருக்கக்கூடிய அந்த கல்வி வளங்களை இன்னும் வளப்படுத்துவேன், அது மட்டும் இல்லை அந்த குவாலிட்டி ரிஃபார்ம்ஸை வந்து நல்ல ஒரு வேகத்தோடு கொண்டு செல்லும், அதாவது தரம் வாய்ந்த அந்த சீர்திருத்தங்களை வேகமாக செய்து முடித்தான்.
இதுதான் இதனுடைய நோக்கமாக இருக்கிறது. வாட் இஸ் என்ஐஆர்எஃப்? திஸ் இஸ் அ நேஷனல் இன்ஸ்டிடியூஷனல் ரேங்கிங் ஃப்ரேம் ஒர்க் அப்படின்னு சொல்லி. இஸ் அ மெத்தடாலஜி அடாப்டட் பை த மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா டு ரேங்க் இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஆஃப் ஹையர் எஜுகேஷன் இன் இந்தியா. அதாவது இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஹையர் எஜுகேஷன்ஸ்னால் காலேஜஸ் யூனிவர்சிட்டிஸ்லாம் அதை ரேங்க் பண்ணக்கூடிய ஒரு மெத்தடாலஜி, ஒரு மெத்தடை கண்டுபிடிச்சிருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட். அதுதான் இந்த என்ஐஆர்எஃப்னு சொல்லக்கூடிய நேஷனல் இன்ஸ்டிடியூஷனல் ரேங்கிங் ஃப்ரேம் ஒர்க். என்ஐஆர்எஃப் வாஸ் லான்ச்டு பை MHRD ஆன் 29 செப்டம்பர் 2015. வாட் இஸ் த பர்பஸ் ஆஃப் இம்ப்ரிண்ட் ஆஸ் அ டிஜிட்டல் இனிஷியேட்டிவ் ஆஃப் இந்தியா? திஸ் இஸ் இம்பேக்டிங் ரிசர்ச் இன்னோவேஷன் அண்ட் டெக்னாலஜி. இம்ப்ரிண்ட் இந்தியா ப்ரோக்ராம் இஸ் எ ஜாயிண்ட் இனிஷியேட்டிவ் ஆஃப் இந்தியன் இன்ஸ்டிடியூட்ஸ் ஆஃப் டெக்னாலஜி IITs அண்ட் இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்சஸ். இந்த ரெண்டும் இணைந்து தான் இந்த இம்ப்ரிண்ட் அப்படிங்கிற இந்த டிஜிட்டல் இனிஷியேட்டிவ் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இட் சீக்ஸ் டு டெவலப் ரோட் மேப் ஃபார் ரிசர்ச் டு சால்வ் மேஜர் என்ஜினியரிங் அண்ட் டெக்னாலஜி சேலஞ்சஸ் இன் 10 டெக்னாலஜி டொமைன்ஸ் ரெலவென்ட் ஃபார் கண்ட்ரி. அதாவது இந்த தொழில்நுட்ப அந்த களங்களில் ஒரு 10 களங்களை எடுத்துக்கொண்டு அதில் இருக்கக்கூடிய சவால்களை எவ்வாறு எதிர்கொள்வது அப்படிங்கிறதுக்கு ஒரு ரோட் மேப், ஒரு வந்து ஒரு விதமான ஒரு முயற்சி. அது எவ்வாறு வந்து இந்த சவால்களை எதிர்கொள்வது அப்படிங்கிறதுக்கான ஒரு வடிவமைப்பு தான் இந்த இம்ப்ரிண்ட்டுங்கிறது. இது யார் செய்திருக்காங்க அப்படின்னு சொன்னால், IITsம் IISc இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸும் இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியும் செய்திருக்கிறார்கள். வாட் இஸ் அ சாக்ஷாட்? சாக்ஷாட் அப்படிங்கிறது நியூ இலேர்னிங் ப்ரோக்ராம் லான்ச்டு. நியூ இலேர்னிங் ப்ரோக்ராம், ஹியூமன் ரிசோர்ஸ் மினிஸ்ட்ரி இஸ் பிளானிங் டு செட் அ வொக்கேஷனல் எஜுகேஷன் ப்ரோக்ராம் நேம் சாக்ஷாட், விச் இஸ் ஒன் ஸ்டாப் எஜுகேஷனல் போர்ட்டல் ஃபார் 50 crore யூசஸ். அதாவது வந்து வொக்கேஷனல் எஜுகேஷன் ப்ரோக்ராம் தான் தொழில்கல்வி சம்மந்தப்பட்ட திட்டங்களுக்கான ஒரு டிஜிட்டல் இனிஷியேட்டிவ் தான் அது சாக்ஷாட்டுங்கிறது. ஒரே போர்ட்டலில் 50 crore யூசர்ஸ், 50 crore பயனாளர்களை வந்து இது சந்திக்க முடியும். த ப்ரோக்ராம் வாஸ் ஃபார்மலி லான்ச் பை த பிரசிடென்ட் ஏபிஜே அப்துல் கலாம் ஆன் October 30, 2006. வாட் இஸ் ARIIA? திஸ் இஸ் அட்டல் ரேங்கிங் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஆன் இன்னோவேஷன் அச்சீவ்மெண்ட்ஸ். இதுதான் அதனுடைய எக்ஸ்பான்ஷன். இது என்ன அப்படின்னு சொன்னால், திஸ் இஸ் டு ப்ரொமோட் கல்ச்சர் ஆஃப் இன்னோவேஷன் ரிசர்ச் இன் ஹையர் எஜுகேஷன். உயர்கல்வியில் புதுமைகளையும் ஆராய்ச்சியும் அந்த பண்பாட்டை, ஆராய்ச்சி பண்பாட்டை, புதுமையின் பண்பாட்டை புகுத்துவது தான் இதனுடைய நோக்கம். ARIIA பாராமீட்டர்ஸ் ஆர் ப்ரைமர்லி ஆர்கனைஸ். இதற்கான அந்த திட்ட செயல்பாடுகள்லாம் எவ்வாறு அமைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், 5 broad ஹெட்ஸ் விச் ஆர் ஃபர்தர் எலாபரேட்டட் இன் டு சூட்டபிள் சப். முதல்ல 5 broad ஹெட்டும் அதுக்குள்ள சப்ஹெட்டிங்ஸ்லாம் வச்சு இதை ரொம்ப அருமையாக ஒரு பிளான் பண்ணியிருக்கிறார். ARIIAங்கிறது ஒன் ஆஃப் த டிஜிட்டல் இனிஷியேட்டிவ்ஸ் ஆஃப் சென்ட்ரல் கவர்மெண்ட். வாட் இஸ் எ டிஜி லாக்கர்? த டிஜி லாக்கர் எய்ம்ஸ் அட் டிஜிட்டல் எம்பவர்மெண்ட் ஆஃப் சிட்டிசன் பை ப்ரொவைடிங் ஆக்சஸ் டு அத்தன்டிக் டிஜிட்டல் டாக்குமெண்ட் டு சிட்டிசன்ஸ் டிஜிட்டல் டாக்குமெண்ட் வாலெட். டிஜிட்டல் எம்பவர்மெண்ட் ஆஃப் சிட்டிசன்ஸ், டிஜி லாக்கர் இஸ் அ டிஜிட்டல் லாக்கர் ஃபெசிலிட்டி ப்ரொவைடட் பை த கவர்மெண்ட். கவர்மெண்ட்டே வந்து ஒரு 1 GB வந்து கொடுக்குறாங்க, ஸ்டோரேஜ் பேஸ் உள்ள ஒரு விஷயத்தை கொடுக்குறாங்க. இஸ் அ க்ளவுட் கம்ப்யூட்டிங் வேர் ஆல் சிட்டிசன்ஸ் ஆர் கிவன் 1 GB ஆஃப் ஸ்டோரேஜ் பேஸ் ஆன் அ செக்யூர் அண்ட் ப்ரைவேட் க்ளவுட் அக்கௌண்ட். இதன் வழியாக அவங்க வந்து தெரிந்து கொள்ளலாம், அவங்களுடைய கருத்துக்களை சொல்கிறது. அதாவது இந்த கம்ப்யூட்டர் இதை வந்து எளிமையாக்குறது, எல்லோருக்கும் சென்று சேரக்கூடிய ஒரு டிஜி லாக்கர். அதை வந்து மற்றவங்க யாரும் பார்க்க முடியாது, இவங்க தங்களுக்கே உரித்தான தங்களுக்கு தேவையானவற்றை பார்த்துக்கொள்ளலாம். டிஜி லாக்கர் அப்படின்னாலே ஒரு செக்யூர் ஸ்ட்ரக்சர், ஒரு ஃபெசிலிட்டி. தட் இஸ் வாட்ஸ் கிவன் பை சென்ட்ரல் கவர்மெண்ட். ஸோ டிஜிட்டல் எம்பவர்மெண்ட், மக்களை வந்து வலிமைப்படுத்துவது, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட அந்த பொருள்களிலே அவர்களை வலுப்படுத்துதல் அப்படிங்கிறது தான் இந்த டிஜி லாக்கருடைய நோக்கம். வாட் இஸ் NPTEL? NPTEL அப்படிங்கிறது அக்ரானிம் ஃபார் நேஷனல் ப்ரோக்ராம் ஆன் டெக்னாலஜி என்ஹான்ஸ்டு லேர்னிங். வாட் இஸ் NPTEL? அங்கே இ மிஸ்ஸிங். NPTEL அப்படிங்கிறது இதுதான். NPTEL வந்து எதுக்கு அப்படின்னு சொன்னால், இட் இஸ் இனிஷியேட்டிவ் பை 7 இந்தியன் இன்ஸ்டிடியூஷன் ஆஃப் டெக்னாலஜி.
IIT Bombay, Delhi, Guwahati, Kanpur, Kharagpur, Madras and Roorkee, and in Indian Institute of Science. What is the purpose? For creating course contents in engineering and science. அறிவியல் மற்றும் பொறியியல் சம்பந்தப்பட்ட படிப்புகளுக்கு தேவையான அந்த பாடப்பொருட்களை உருவாக்குவது தான் இந்த NPTEL நேஷ்னல் ப்ரோக்ராம் அண்ட் டெக்னாலஜி என்ஹான்ஸ்டு லேர்னிங்குடைய ஒரு நோக்கம். வாட் இஸ் ஆஸ்கார் அஸ் அ டிஜிட்டல் இனிஷியேட்டிவ் இந்தியா? திஸ் இஸ் ஓப்பன் சோர்ஸ் கோர்ஸ்வேர் அனிமேஷன்ஸ் ரெபாசிட்டரி. Project OSCAR, hosted by Indian Institute of Technology, Bombay, funded by Indian Government Technological Agency, is a repository of web-based interactive animation simulation. The animations, the Pavani Nadipun Sola, and the simulations, some of the Pata Vishayangala, either on the OSCAR, abding in the digital initiative layer, the yellows, learning objects, abding Chulli Solom. அனிமேஷன் சிமுலேஷன் நிறைய பணம்லாம் கொடுத்து நிறைய ஆசிரியர்களை உருவாக்க சொன்னாங்க. எல்லா கல்லூரியும் லேர்னிங் ஆப்ஜெக்ட்ஸ், ஒரு சின்ன 5 நிமிஷம் 10 நிமிஷத்துக்கு ஒரு வீடியோ போடுறது, ஒரு குறிப்பிட்ட கான்செப்டை பற்றி பேச சொல்லுவாங்க. அதில் வந்து நிறையா படங்கள், வீடியோ, பல விஷயங்கள் அதில் இருக்கும். அந்த 5 நிமிஷத்துக்குள்ளே அந்த கான்செப்ட்டு மாணவர்கள் தெளிவாக புரியும்படியாக இருக்கும். அதுதான் வந்து எல்ஓ, லேர்னிங் ஆப்ஜெக்ட், ஷார்ட் லேர்னிங் ஆப்ஜெக்ட், எஸ்எல்ஓ அப்படின்லாம் சொல்லுவாங்க. இதில் அனிமேஷன் சிமுலேஷன் இது வந்து ஏற்படுத்தப்பட்டது வந்து டிஜிட்டல் இனிஷியேட்டிவ் இந்தியா ஆஸ்கார். நிறையா பணம்லாம் கொடுத்து இந்த ப்ராஜெக்ட்லாம் போட சொல்லி நிறையா ப்ரொஃபஸர்ஸ்லாம் இதை செய்தார். அப்புறம் வாட் இஸ் ஷோட் கங்கோத்ரி? ஷோட் கங்கோத்ரி இஸ் அன் இனிஷியேட்டிவ் தட் காம்ப்ளிமெண்ட் ஷோட் கங்கா. ஏற்கனவே ஷோட் கங்கா ஒன்று பார்த்தா ரிசர்ச் சம்மந்தப்பட்ட ரெபாசிட்டரி, எல்லா ஆர்டிகல்ஸும் எல்லா விஷயங்களும் உள்ளடக்கிய ஒன்றுன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அதனுடைய ஒரு பகுதி தான் இந்த ஷோட் கங்கோத்ரி அப்படின்னு. ஷோத் கங்கோத்ரி கிவ்ஸ் சினாப்சிஸ் ஆஃப் ரிசர்ச் டாபிக்ஸ். இந்த நம்ம ரிசர்ச் பண்ணுறாங்க, அந்த ரிசர்ச்சினுடைய ரிசர்ச் டாபிக்ஸுடைய சினாப்சிஸ் வந்து இதில் இருக்கும். எல்லா இப்போ எல்லா பிஹெச்டியினுடைய அந்த ரிசர்ச் சினாப்சிஸ் எல்லாம் அடங்கி இருப்பது தான் இந்த ஷோட் கங்கோத்ரி அப்படிங்கிற இந்த டிஜிட்டல் இனிஷியேட்டிவ்டைய நோக்கம். எல்லா யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய எல்லா பிஹெச்டி ப்ரோக்ராம்ஸினுடைய அந்த ரிசர்ச் டாபிக்ஸினுடைய சினாப்சிஸ் ஒரு ஷார்ட்டாக கொடுத்துருப்பாங்க. எப்படி செஞ்சாங்க, என்ன டாப்பிக்கு, என்ன மாதிரியான சர்வே, எப்படி சர்வே எடுத்தாங்க, என்ன மாதிரியான ஸ்டாட்டிஸ்டிக்கல் டூல்ஸ் எல்லாம் போட்டு அதை செய்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் அந்த சினாப்சிஸில் இருக்கும். அதுதான் வந்து ஷோட் கங்கோத்ரி. அது எல்லாத்தையும் உள்ளடக்கியது. வாட் இஸ் வர்ச்சுவல் லேர்னிங் என்விரான்மெண்ட் அஸ் அ டிஜிட்டல் இனிஷியேட்டிவ் ஆஃப் இந்தியா? ஏ வர்ச்சுவல் லேர்னிங் என்விரான்மெண்ட் VLE இஸ் அ டிசைன் ஸ்பேஸ் ஃபார் டீச்சிங் அண்ட் லேர்னிங். For some, virtual conjures up an artificial world. அது உண்மை இல்லை. வர்ச்சுவல் அப்படின்னாலே அது வந்து இமேஜினரி, கற்பனை, அப்போ அந்த அர்த்தத்தில் இல்லை. அது வர்ச்சுவல் லேர்னிங்கிறது வந்து டிஜிட்டல் கம்ப்யூட்டரைஸ்டு மெட்டீரியல் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ வர்ச்சுவல் யூனோ லேர்னிங் என்விரான்மெண்ட் நெய்தர் ரீப்ளேஸ் கிளாஸ் ரூம்ஸ் நார் எக்ஸிஸ்டிங் எஜுகேஷன் ப்ராக்டிஸ். தே என்ஹான்ஸ் தெம், தே என்ஹான்ஸ் டீச்சிங் அண்ட் லேர்னிங் ப்ராக்டிசஸ். அதான் ஆசிரியருக்கும் மாணவர்களுக்கும் ஒரு அவர்களுக்கு வளம், கற்பித்தலிலே வளம் சேர்க்கக்கூடிய ஒரு இனிஷியேட்டிவ், ஒரு முயற்சி தான் வர்ச்சுவல் லேர்னிங் என்விரான்மெண்ட். அப்புறம் டிஜிட்டல் இந்தியா இனிஷியேட்டிவ் ஆஃப் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஹேஸ் லான்ச்ட் ஒன் ஆஃப் த த்ரஸ்ட் ஏரியா மாசி ஆன்லைன் ஓப்பன் கோர்ஸ், இந்த மூக் அப்படின்னு சொல்கிறது. MHRD கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஹேஸ் எம்பார்க்ட் ஆன் அ மேஜர் இனிஷியேட்டிவ் கால்டு ஸ்டடி வெப்ஸ் ஆஃப் ஆக்டிவ் லேர்னிங் ஃபார் யங் அஸ்பைரிங் ஸ்வயம் டு ப்ரொவைட் அன் இன்டெகிரேட்டட் பிளாட்ஃபார்ம் அண்ட் போர்ட்டல். இதை பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அது 24வதாக இருக்கிறது. 25 வந்து வாட் இஸ் டெக்ஸ்ட் டிரான்ஸ்கிரிப்ஷன் ஆஃப் வீடியோ கான்டென்ட். ஏ வீடியோ டிரான்ஸ்கிரிப்ட் ஆர் டிரான்ஸ்கிரிப்ஷன் இஸ் அ டெக்ஸ்ட் வெர்ஷன் ஆஃப் அ வீடியோஸ் ஆடியோஸ் ட்ராக். வீடியோ டிரான்ஸ்கிரிப்ட்ஸ் கேன் பி யூஸ்டு டு மேக் கிரியேட்டிவ் கேப்ஷன் ஆர் சப்டைட்டில்ஸ் தேட் அப்பியர் ஆன் அ வீடியோ ஃபார் த பெனிஃபிட் ஆஃப் டெப் ஹார்ட் ஆஃப் ஹியரிங் ஆர் நான் நேட்டிவ் லாங்குவேஜ் ஸ்பீக்கர்ஸ். இது ஒரு வகையான ஒரு அமைப்பு. இது யாருக்கு பயன்படும் அப்படின்னு சொன்னால் பெனிஃபிட் ஆஃப் டெஃப் ஹார்ட் ஆஃப் ஹியரிங் காது கேளாதவர்களுக்காக இருக்கக்கூடிய ஒரு வீடியோ அமைப்பு. இதுவும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய ஒரு இனிஷியேட்டிவ். அடுத்து வாட் ஆர் SOS டூல்ஸ்? இந்த SOS டூல்ஸ் அப்படிங்கிறது மேட்லாப் டூல் பாக்ஸ், மேத்தமெட்டிக்ஸ், இந்த கவுண்டிங், அனாலிசிஸ் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கக்கூடியது தான் இந்த மேட்லாப் டூல் பாக்ஸ்னு சொல்கிறது. இட் இஸ் ஃபார் கன்ஸ்ட்ரக்டிங் அண்ட் சால்விங் சம் ஆஃப் ஸ்கொயர்ஸ் ப்ரோக்ராம், சம் ஆஃப் ஸ்கொயர்ஸ் ப்ரோக்ராம்ஸ். It can be used in combination with the semi-definite programming software to solve many continuous and
combinatorial optimization power as well as various control related, mostly is a mathematical aspect, SOS tools. What is EPG Pathsala? The EPG Pathsala is one portal under which high quality curriculum, curriculum based interactive content, different subjects across all disciplines of social science, arts, fine arts, humanities, natural and mathematical sciences, linguistic and languages are being developed in EPG Pathsala. உயர் கல்வியில் இருக்கக்கூடிய அந்த முதுகலை மாணவர்களுக்காக உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு போர்ட்டல், டிஜிட்டல் இனிஷியேட்டிவ் பை த சென்ட்ரல் கவர்மெண்ட். ஸோ தெர் ஆர் 28 டிஜிட்டல் இனிஷியேட்டிவ்ஸ் பை MHRD ஆஃப் இந்தியா. தி அபவுட் 26 இனிஷியேட்டிவ்ஸ் இன்க்ளூடிங் டூ மோர் இனிஷியேட்டிவ்ஸ் இன்க்ளூடிங் நோ யுவர் காலேஜ். 27th இனிஷியேட்டிவ் வந்து நோ யுவர் காலேஜ் அப்படின்னு சொல்லி ஒன்று, அதாவது நம் கல்லூரி பற்றியே நம்ம அதிகமாக தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டிஜிட்டல் இனிஷியேட்டிவ். அனதர் டாக் டு யுவர் டீச்சர் ப்ரோக்ராம் இஸ் மோர் ஆஃப் இன்சைட் த கேம்பஸ் டைப் ஆஃப் ப்ரோக்ராம். டாக் டு யுவர் டீச்சர் ப்ரோக்ராம் அப்படின் இந்த ரெண்டும் வந்து 27-28 சொல்லப்படும். 28 டிஜிட்டல் இனிஷிய 28 டிஜிட்டல் இனிஷியேட்டிவ் பை MHRD ஆஃப் இந்தியா. தட்ஸ் ஆல். Thank you very much for listening to me patiently. I hope you understand all this. Whatever we have said so far is something new. Often they are asking in the recent NET exams. I request all of you to concentrate on this. If any help you need, please point out to me. I have given the number here. I have given you the email address. And subscribe to my video also. You will be getting all my videos. My video channel name, Jesudas Magis. I will send to you, if you send to me some email address, your email address or your WhatsApp number, I'll be able to send my contact number, email address and also YouTube channel number, channel name and also YouTube channel URL. You know, those things I will be sending to you. You can get all my videos. I will be giving all sorts of educational videos in the recent future. And for NET also I will be giving. I have already uploaded some 15 videos. You are most welcome to visit all those videos. Kindly subscribe. Thank you very much. Thank you very much, dear friends.